वेरी गुड मॉर्निंग डॉक्टर अशोकन. गुड मॉर्निंग चंद्रू. गुड मॉर्निंग. थैंक यू थैंक यू थैंक यू फॉर ज्वाइनिंग अस सर. थैंक यू. गुड गुड मॉर्निंग टू वन एंड ऑल. ऑन बिहाफ ऑफ रोटरी क्लब ऑफ चेन्नई जेमिनी, ई हैव ग्रेट प्लेजर इन वेलकमिंग यू ऑल फॉर दिस वेलनेस एंड मगिची सीरीज नंबर 51. We have been doing it ever since July 2020, and Dr. NC is one of our instructors, and he has been teaching his yoga. He has taken 12 sessions on yoga so far, and today, for a change, we have requested him to talk to us on dreams as per Vedic Shastras. And a couple of weeks ago, we had our good friend Dr. T.V. Ashokan, a psychiatrist, who shared his views on dreams. And today we are going to listen to Dr. N. Chandrasekaran, who is going to tell us about what has been told about dreams in the Vedic Shastras. கனவுகள் வந்து நம் எண்ணங்களின் பிரதிபலிப்புன்னு சொல்லுவாங்க. அத பத்தி நம்ம கிட்ட சொல்றதுக்காக டாக்டர் என் சந்திரசேகரன் அவங்க வந்திருக்காங்க. சந்திரசேகரன் இஸ் நோன் டு மோஸ்ட் ஆஃப் அஸ் அண்ட் ஆஸ் அ ஃபார்மாலிட்டி ஐ வுட் லைக் டு இன்ட்ரடியூஸ் டாக்டர் என் சந்திரசேகரன். டாக்டர் என் சந்திரசேகரன் இஸ் ஒன் ஆஃப் தி வேர்ல்ட்ஸ் மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்ட் யோகா தெரபிஸ்ட். He founded Yoga Vaidya Sala in 2010. Previous positions, he was the head yoga therapy department of and consultant teacher, director of therapy, Krishnamacharya Yoga Mandiram. And he is also an international teacher and conducted many continuing education programs. He authored series of books on practice of yoga therapy. He is MBBS PG diploma in yoga, and I am glad to inform you all that we studied MBBS together at Stanley Medical College. One of our classmates, Dr. Vaidegi, has also joined from Bangalore along with her husband, who is a Rotarian. We welcome you, Rotarian Rajasekaran. And I also welcome Mr. Godandan, who is the president of RCC MIG. And I also welcome few other friends of Dr. NC, Madhavi, Vasudevan, and others. And this approach, as you all know, is a blend of Western medical knowledge and Eastern traditional wisdom. So, on this Father's Day, I wish each and every one of you happy Father's Day, and I welcome on behalf of Rotary Club of Chennai Gemini all the members who have joined, Rotarian Srinivas Rao and Ann Josna, and friends of Rotary. I think Rotarian Pugalendi has just joined. Good morning, sir. Rotarian Sujata Ramesh Babu, as well as Lakshmi. I welcome every one of you for this wonderful program. Over to Dr. NC. Thank you, Ramesh. Thank you, Ramesh. So, இந்த ஒரு வருஷத்துல இந்த ஒரு முறை தான் நான் பேசுறேன். இது வரைக்கும் என்னோட சில்ட்ரன் தான், they were conducting these yoga classes, and many of you appreciated their efforts. Thank you for that one. Thank you. இன்னைக்கு நம்ம பேசுற தலைப்பு வந்து கனவுகள். போன முறை வந்து டாக்டர் டிவி அசோகன் அதை வந்து வெஸ்டர்ன் மெடிக்கல் வியூல சொன்னாரு. கனவுகள்னா என்ன, அதோட எஃபெக்ட் என்ன, அதை பத்தி என்ன நம்ம பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு. நம்ம சாஸ்திரத்துகள்லயும் அது வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க எல்லாத்த பத்தியும். இன்ஃபேக்ட் நம்ம நம்மள்ட்ட இருக்கிறதுக்கு பேர் என்னன்னா சாஸ்திரம். சாஸ்திரம்னாக்க என்னன்னாக்க சாஸ்வதம் இதி சாஸ்திரஹா, தட் மீன்ஸ் இட் இஸ் கம்ப்ளீட்டட் ஒர்க். அறிவு வந்து ஒரு பூர்ணமான அறிவு வந்த பிறகுதான் அடுத்தவங்கள்ட்ட கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு அடிஷன் டெலிஷன்லாம் இருக்க சான்ஸே இல்லை. அதான் சாஸ்திரம்னு பேரு. சாஸ்வதம், அது சாஸ்வதமா இருக்கும்.
ஏன்னா அந்த அளவு கம்ப்ளீஷன் ஆன பிறகுதான் அடுத்தவங்கள்ட்ட கொடுப்பாங்க. அவங்கள முழுமை அடைஞ்சு அதை அனுபவிச்ச பிறகு சரின்னு கம்ப்ளீட்டா தெரிஞ்ச பிறகு அடுத்தவங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால இது இருக்கும். அதனால இப்ப நம்ம படிக்க போறது என்னன்னாக்க முழுமையான ஒரு அறிவு இது. அது வந்து என்னன்னாக்க முக்கியமா ஒரு மூணு விஷயத்தை பத்தி தான் அவங்க வந்து ரொம்ப இது பண்ணுவாங்க. என்னன்னாக்க நம்ம யாரு, நம்ம பிறந்துட்டோம், வளர்ந்துட்டு இருக்கோம், வாழ்ந்துட்டு இருக்கோம், என்னென்னவோ காரியங்கள் எல்லாம் பண்றோம், ஆனா நம்மளை பத்தி நமக்கு முழுமையா தெரியுமானாக்க யோசிச்சு பாருங்க, நம்மளை பத்தி நமக்கு முழுமையா தெரியுமா? ஆக்சுவலி இதெல்லாம் படிச்ச பிறகு தெரியும், நமக்கு தெரிஞ்சது ஒரு டிப் ஆஃப் த ஐஸ்பெர்க் அப்படின்ட்டு, நம்மளை பத்தியே நமக்கு தெரியாது. அதனால்தான் பெரிய பெரிய தத்துவ ஞானி எல்லாம் என்ன சொல்லுவாங்க, நோ தைசல் அப்படிம்பாங்க, உன்னை பத்தி நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் ரீசெண்டா ஒரு புக் எழுதியிருக்கேன், நோ தைசல் அப்படின்னு ஒரு புக்கு. அது வந்து நம்ம சாஸ்திரத்தில் நம்மளை பத்தி சொன்னது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு புக்காக எழுதி வச்சிருக்கோம். ஸோ அது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம், இந்த உலகத்தை பத்தி நமக்கு முழுமையா தெரியுமா? காஸ்மாலஜி எவ்வளவு பெருசு, காஸ்மோஸ் அதுவும் ஒவ்வொரு செகண்டும் லைட் ஸ்பீடுக்கு மேல ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு, பெருசாயிட்டே இருக்கு. அதை பத்தி நமக்கு முழுமையான அறிவு கிடையாது. அதை பத்தி வேதத்துல எல்லாமே சொல்லியிருக்கு. ஸோ மனுஷனை பத்தி சொல்லியிருக்கு, உலகத்தை பத்தி சொல்லியிருக்கு. இந்த ரெண்டையும் உருவாக்குன ஒருத்தர் இருப்பார் இல்லையா? இப்ப நம்ம வீடு இருக்குன்னா வீடை கட்டுறதுக்கு கொஞ்சம் பேர் இருந்திருக்காங்க, அதனாலதான் வீடு வந்திருக்கு. அது மாதிரி இந்த ரெண்டையும் உருவாக்குனது யாருன்னா ஒருத்தர், அவருக்கு கடவுள்னு பேர் கொடுப்பாங்க. அந்த கடவுளை பத்தி ஒரு முழுமையான அறிவு கொடுப்பாங்க. இந்த மூணு விஷயங்கள் தான் இது தெளிவா சொல்லியிருக்கு. அதனால என்னன்னாக்க நம்மளை பத்தி ஒரு முழுமையான அறிவு நம்ம சாஸ்திரங்கள்ல இருக்கு, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம் என்ன சொல்லணும்னா ரொம்ப முக்கியமானது என்னன்னாக்க, இது வந்து நம்ம ட்ரெடிஷன்லயே இருக்கு. ட்ரெடிஷன்னாக்க நம்ம வந்து ட்ரெடிஷன் கல்ச்சர்னு வார்த்தைகள் பேசுறோம், பட் அதோட முழுமையான அறிவு நமக்கு தெரியாது. என்னன்னாக்க கல்ச்சர் எப்படின்னாக்க அது நம்ம ரத்தத்திலே இருக்கும். ஸோ இப்போ இந்த கனவுகளை பத்தி நான் இப்போ பேசினா கூட இது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம இந்தியர்கள் எல்லாத்துக்குமே. அது முக்கியமா இந்த நம்ம இந்திய கல்ச்சரை ஃபாலோ பண்றவங்க எல்லாத்துக்குமே இது தெரியும். அது வந்து தேவையான சமயத்துல வெளியே வரும். ஆனாக்க புதுசா நான் ஒன்றும் சொல்ல போறது இல்லை. நான் என்ன சொல்ல போறேன்னாக்க சில டெக்னிக்கல் வேர்ட்ஸ் கொஞ்சம் யூஸ் பண்ணிப்பேன், அவ்வளவுதான். இப்போ உதாரணமா நேற்று போன மாசம் டாக்டர் டிவி அசோக்னு சொல்லும்போது சில டெக்னிக்கல் வேர்ட்ஸ் எல்லாம் சொன்னார் இல்லையா, ஆல்பா வேவ், பீட்டா வேவ், டீட்டா வேவ், அதெல்லாம் அது வந்து அவங்களோட சயின்ஸோடது. அது மாதிரி நம்ம சாஸ்திரத்துலயும் சில டெக்னிக்கல் வேர்ட்ஸ் இருக்கும், அந்த வேர்ட்ஸை மட்டும்தான் யூஸ் பண்ண போறேன். மித்தபடி இப்போ நான் சொல்ல போறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். உதாரணமா பெரிய பெரிய வேதாந்தத்தில் சொல்றாங்கல்ல சில விஷயங்கள்லாம், கிராமத்து பக்கம் போய் பாருங்க, ஒண்ணுமே படிக்காதவங்க சாதாரணமா மாடு வச்சிட்டு இருப்பாங்க, அவங்க அந்த வார்த்தைகளை ரொம்ப அழகா சொல்லுவாங்க. ரொம்ப வேதாந்த கருத்தெல்லாம் அவ்வளவு சிம்பிளா சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து நம்ம கல்ச்சர்லயே இருக்கு. அதனால நான் சொல்றது ஒண்ணும் இப்ப புதுசு கிடையாது, எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சதுதான். குட், இது வந்து ஒரு சின்ன கதை மூலம் ஆரம்பிக்கலான்னு பாக்குறேன். புராணங்கள்ல இந்த கதை இருக்கு, ஒரு புராணத்துல ஒரு கதை இருக்கு, அந்த கதையை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ஒரு நாட்டோட ராஜா நல்லா தூங்குறாரு, கொஞ்சம் ஏர்லி மார்னிங் அவருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல அவர் வந்து ஒரு பெரிய பிச்சைக்கார மாதிரி பாக்குறாரு, ரொம்ப பசி கஷ்டத்துல சாவ போற மாதிரி நிலையில ஒரு பிச்சைக்கார மாதிரி எல்லாம் போய் அங்கங்க பிச்சை எடுக்கிற மாதிரி கனவு காண்றாரு. அந்த கனவு வந்து ரொம்ப விவிடா இருக்கு, ரொம்ப கிளியரா, ரொம்ப தெளிவா இருக்கு. அதாவது உண்மைக்கும் கனவுக்கும் அவரால் வித்தியாசம் காண முடியாத அளவுக்கு அவ்வளவு இயற்கையா இருக்கு. நமக்கே கூட அப்படி வரும், திடீர்னு பாம்பு வர மாதிரி இருக்கும், நம்ம அவ்வளவு வேகமா ஓடுவோம், இன்ஃபேக்ட் மூச்சு வாங்குற மாதிரி இருக்கும், எல்லாம் அப்படி ஆஸ் இட் இஸ் உண்மையிலுமே நடக்கிற மாதிரியே இருக்கும். கனவு கூட எல்லாருக்குமே வந்திருக்கும் இல்லையா? ரொம்ப பேத்துக்கு கனவு வந்து நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க செத்து போற மாதிரி வரும், ஐயோ அப்படின்ட்டு எழுதிருப்போம், இருக்கு இல்லையா? சில சமயம் கனவு வந்து அவ்வளவு விபிடா இருக்கும், அவ்வளவு கிளியரா நேர்ல நடக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ இந்த ராஜாக்கும் அதே மாதிரி ஒரு கனவு வந்துருக்கு. அந்த கனவுல அவரு பெரிய பிச்சைக்காரன் மாதிரி பாக்குறாரு, ரொம்ப கஷ்டப்படுற பிச்சைக்காரன் மாதிரி. திடீர்னு எழுந்திரிச்சுறாரு, எழுந்திரிச்சு பெட்ல உட்காந்துட்டு அப்பா அப்படின்ட்டு மூச்சு வாங்கிட்டு, திடீர்னு அப்புறம் அவருக்கு ஒரு டவுட் வருது, நாம இந்த இப்ப இருக்கிற ராஜான்ற நிலை கனவா, இல்ல கனவு மாதிரி பார்த்த பிச்சைக்காரன் நாமளா, நான் யாரு உண்மையிலுமே? ஏன்னா அது அவ்வளவு உண்மையா தெரிஞ்சது, அவ்வளவு தெளிவா இருந்துச்சு அவருக்கு.
நான் உண்மையிலுமே பிச்சைக்காரனா இல்லாட்டி ராஜாவா, இப்ப நான் ராஜா மாதிரி கனவு கண்டேன்னா இல்லாட்டி தூங்கும் போது பிச்சைக்கார மாதிரி கனவு கண்டேன்னா ஹூ ஆமை அப்படின்ற ஒரு டவுட் வந்துருச்சு. அவரால் அதுக்கப்புறம் தூங்க முடியல. காலையில எழுந்திரிச்சோட்டி மந்திரிகள் எல்லாம் கூப்பிடுறாரு, சபையில எல்லாரும் உட்காந்துருக்காங்க, எல்லாத்தையும் கேட்கிறாரு, நான் இப்ப ராஜாவா இங்க உட்காந்து உங்கள்கிட்ட பேசுறது ஒரு கனவா, இல்லாட்டி நான் நைட்டு ஒரு பிச்சைக்கார மாதிரி நான் அவஸ்தப்படுறதெல்லாம் பார்த்தேனே அது உண்மையா, நான் யாரு சொல்லுங்க அப்படின்ட்டு எல்லாரும் யோசிக்கிறாங்க. மந்திரிகள்லாம் நீங்களும் யோசிங்க, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கொஞ்சம் நேரம் கழிச்சு அது என்னன்னு பார்க்கலாம். எனக்கு இது வந்து முழுமையா இருக்கணும், சும்மா மேனால இது கிடையாது, நீங்க யோசிச்சாதான் வரும், டக்குன்னுலாம் ஆன்சர் வராது. கரெக்ட், ரொம்ப பேருக்கு இந்த கதை தெரிஞ்சிருக்கும், அவங்களுக்கு இந்த ஆன்சர் தெரியும், பட் இருந்தாலும் கொஞ்சம் நேரம் கழிச்சு அதை பார்க்கலாம். கனவு குட். இப்ப இதுக்கு அப்புறமா போகலாம், இந்த கனவுக்கு அப்புறமா போகலாம், அது வரைக்கும் நீங்க யோசிச்சுருங்க. ரெண்டாவது, இது எல்லாருமே உங்களுக்கு தெரிஞ்சதுனால நீங்க ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணி க்வெஸ்சன்ஸ் எல்லாம் கேட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஏன்னா இது ஒன்றும் ஒரு புது விஷயம் இல்லை, உங்களுக்கே கனவு பத்தி நம்ம கல்ச்சர்ல நம்ம ட்ரெடிஷன்ல இருக்குது உங்களுக்கே தெரியும். அதனால உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாக்க நீங்க கேளுங்க, சோ தட் இட் கேன் பி லிட்டில் மோர் இன்டராக்டிவ், ரொம்ப எஃபெக்டிவா போகும். ரைட், இப்போ வந்து ஃபர்ஸ்ட் பார்ப்போம். நம்ம இப்ப இந்த க்ஷணத்துல நம்ம எப்படி இருக்கோம்னாக்க, நான் பேசிட்டு இருக்கேன், நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க, சரிங்களா? கேட்கும் போதே என்னது, உங்க மனசுக்குள்ள சில விஷயங்கள் ஓடிட்டு இருக்கும், ஓடிட்டு இருக்கும், சில அனுபவங்கள் வரும். அதாவது நான் சொல்றது நீங்க ஒன்றுக்கும் ஒத்து போச்சுனாக்க, ஆ நல்லா பண்றாரு நல்லா செய்யறாரு அப்படின்னு இருக்கும். இல்லாட்டி நான் சொல்றது உங்களுக்கு ஒத்து வரலனாக்க, அட்டாட்டா இது என்ன என்சி இப்படி பேசிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு அனுபவம் வரும். ஸோ ஒவ்வொரு செயல் செஞ்சாலும் ஒரு அனுபவம் வரும். உதாரணமா நான் இப்ப டீ சாப்பிட்டேன், டீ சாப்பிட்ட உடனே எனக்கு ஒரு அனுபவம் வருது இல்லையா. ஒரு செயல் செய்யறோம், அது மூலம் அனுபவம் வரும், ரெண்டு தான். இந்த வாழ்க்கையில ஒவ்வொரு க்ஷணமும், இப்ப ரமேஷ் வந்து டீ சாப்பிட்டு டீயோ காஃபியோ சாப்பிட்டுட்டு இருக்காரு, அவருக்கு ஒரு அனுபவம் வரும், அனுபவம் வரும். ஸோ நம்ம வாழ்க்கைன்றது என்னன்னா, நம்ம வாழ்க்கை நினைச்சுட்டு இருக்கோம், அந்த வாழ்க்கைன்றது என்னன்னாக்க நம்மளுடைய செயல்களும் அதோட வர்ற அனுபவ பதிவுகள் தான் நம்ம வாழ்க்கை. இதை தான் நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதனால என்னன்னாக்க, நல்ல அனுபவங்கள் வரணும்னா நல்ல விஷயங்கள் சாப்பிடணும், நல்ல விஷயங்கள் செய்யணும், அவ்வளவுதான். அப்படின்னா நம்ம வாழ்க்கையே நல்லதாயிடும். ரொம்ப சிம்பிளான விஷயம் என்னன்னா இதுதான், நம்ம செயல்கள் அதன் மூலம் வர்ற அனுபவங்கள் அதுதான் நம்ம வாழ்க்கை. ஒவ்வொரு நிமிஷமும் அதான் நடந்துட்டு இருக்கு. அண்ட் வி ஆர் ஆல் இன்வால்வ் இன் இன்செசன்ட் ஆக்டிவிட்டிஸ். நம்மளால ஒரு க்ஷணம் கூட வேலை செய்யாம இருக்க முடியாது. ஒரு க்ஷணம் நம்ம அமைதியா இருந்துட்டோம்னாக்க அது பேர் வந்து சவம்னு பேரு, செத்துட்டோம்னு பேரு. சாவுற வரைக்கும் ஒவ்வொரு செகண்டும் நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அது ரொம்ப அதான் முதல் படிப்பு நம்ம வாழ்க்கையில. நம்ம ஹார்ட் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே துடிச்சிட்டு இருக்கு, நம்ம சாவுற வரைக்கும் பிரீத்திங், பிறந்த க்ஷணத்துலேருந்து பிரீத்திங் நடந்துகிட்டே இருக்கு. அதனால வேலை செய்யாம யாராலையும் இருக்க முடியாது. ஒவ்வொரு க்ஷணமும் வேலை செஞ்சுட்டே தான் இருக்கும், ஒவ்வொரு கணத்திலையும். ரைட், அதன் மூலம் அந்த செயல்கள் தான் நம்ம வாழ்க்கை, அந்த செயல்கள் மூலம் வர்ற அனுபவங்கள் தான் நம்ம வாழ்க்கை. இது நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும். இன்னும் ஒரு விஷயம் நமக்கு புரியணும்னாக்க, இந்த செயல்களுக்கு விளைவு உண்டு. ரெண்டாவது படிப்பு நமக்கு தெரிய வேண்டியது, செயல்களுக்கு விளைவு உண்டு. நல்ல செயல் செஞ்சா நல்ல காரியம் வரும். மாங்காய் விதை விதைச்சா மாம்பழம் பறிச்சுக்கலாம், அவ்வளவுதான். நம்ம ஒரு செயல் செஞ்சா அதோட பலன் நிச்சயமா வரும். அதான் கர்மா தியரின்னு சொல்லுவாங்க இல்லையா, கர்ம வினை, கர்மம், கர்மத்தோட பயன் நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். அதை யாராலையும் மாத்த முடியாது. அது இப்ப வரணும்னு அவசியம் இல்லை, எப்ப வேணா வரலாம், எப்ப வேணா வரலாம். இது ரெண்டாவது விஷயம், நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம இந்த கனவுகளுக்குள்ள போக முடியும். முதல் விஷயம், ஒவ்வொரு செகண்டும் நம்ம வேலை செஞ்சுட்டே இருக்கோம், வேலைகள் மூலம் அனுபவம் வருது. ரெண்டாவது, நம்ம செய்யற செயல்களுக்கு அனுபவம் மட்டும் கிடையாது, அதோட பலன் வேற உண்டு. இப்ப நான் நல்ல காரியம் பண்ணா நல்ல ரிசல்ட் வரும், கெட்ட காரியம் பண்ணா டெஃபினட்டா கெட்ட காரியம் வரும், நிச்சயமா வரும். அது யாராலையும் மாற்ற முடியாது, கடவுளால கூட மாற்ற முடியாது. அது ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். நம்ம கல்ச்சர்ல ரொம்ப தெளிவா சொல்றாங்க, செய்யறது நீ, கடவுளா போய் வாங்கிக்க போறாரு வாங்க மாட்டேன். இந்த பிராய்ச்சித்தம்லாம் அதோட வேல்யூ வேற, அதை பத்தி அப்புறமா பேசலாம்.
பட் செயலோட பயன் வந்துடும். ரெண்டு விஷயம் இது ரொம்ப தெளிவா தெரிஞ்சதுன்னா, இன்னொரு விஷயத்த நான் சொல்றேன், இதெல்லாம் தெரிஞ்சாதான் கனவுக்குள்ள போக முடியும். மூணாவது விஷயம் என்னன்னாக்க, இந்த கனவுகளோட ரிசல்ட் எப்பவுனா வரலாம், திடீர்னு வரும், 10 பிறவி கழிச்சு வரும், இல்ல 100 பிறவி கழிச்சு வரும், இல்ல இன்னைக்கே வந்துடும். நம்ம செய்யற செயல்களோட விளைவு எப்ப வேணா வரலாம், இம்மிடியா வரலாம், ஆனா எப்ப வேணா கழிச்சு வரலாம். ரைட், ரெண்டாவது தெரிஞ்சுக்கணும். மூணாவது விஷயம், செயல்கள் வந்து மூணு விஷயமா பண்றோம். நான் சொன்னேன், ஒவ்வொரு க்ஷணமும் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், ஆனா நம்ம வேலை செய்யறது மூணு விதத்துல செய்ய முடியும். என்னன்னாக்க, இந்த உடல் மூலம் வேலை செய்ய முடியும். உடல்னாக்க இந்த பிசிக்கல் பாடி வித் எல்லா சென்ஸா இருக்கணும். இந்த இப்ப நான் செயல் பண்றேன், எது மூலம் பண்றேன், பேச்சு மூலம் பண்றேன். அதுக்கு முன்னாடி இந்த பேச்சுக்கு முன்னாடி எதுல இருந்து பண்ணியிருக்கேன், நான் இதெல்லாம் கொஞ்சம் படிச்சிருக்கிறதுனால அது மூலம் பண்றேன், மூளை மூலம். ஸோ மூணு விதமா பண்ணலாம். ஒன்னு உடல் மூலம் பண்ணலாம், ஒருத்தங்களை அடிக்கலாம், இல்லாட்டி அவங்களுக்கு மலர் இதை கொடுக்கலாம், நல்ல காரியங்கள் பண்ணலாம், இல்லாட்டி காயா வாச்சா மானசிக்கா அப்படின்னு மூணு சொல்லுவாங்க. காயானா உடம்பு மூலம், உடம்புனா இந்திரியங்களும் சேர்ந்தது, வாச்சா பேச்சு மூலம் பண்றது, மூணாவது மனசு மூலம் காரியம் பண்ண முடியும். உதாரணமா ஒருத்தங்களை நல்ல வாங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, உடனே அவங்களும் சிரிச்சுக்கிட்டு நல்லா இருக்கீங்க அப்படிம்பாங்க. யாராவது ஒருத்தங்களை ஒரு மாதிரி மரியாதை இல்லாம பேசிட்டோம்னு வச்சுங்களேன், அவங்களும் அது மாதிரி பண்ணுவாங்க. அது என்ன இருக்க, வாக்கு மூலம் நம்ம செய்யற செயல்கள். மூணாவது மானசிகா. ரொம்ப பேர் என்ன பண்ணுவாங்க, செயல்லையும் அதிகம் பண்ண மாட்டாங்க, வாக்குலையும் அதிகமா பேசவும் மாட்டாங்க, ஆனா மனசுக்குள்ள அப்படியே ஒரு மாதிரி மனசு மூலம் கெட்ட காரியங்களா அதிகம் பண்ணுவாங்க. ஐயோ இவன் இப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கா, அப்படி அப்படின்னு மனசுலயே நினைச்சிட்டு இருப்பாங்க. பாத்துருக்கீங்களா, அதெல்லாம் போக்குறதுக்காக தான் அந்த காலத்துல என்ன சொன்னாங்க, கோயிலுக்கு போறது, கோயில்ல சாமியை பத்தி நினைக்கிறது, சாமி கதைகளை பத்தி பேசுறது, இதெல்லாம் பண்ணாங்க. இல்ல அப்ப மனசுக்கு ஒரு நல்ல காரியம் கொடுப்பாங்க. அப்படி இல்லைனாக்க மனசோட டெண்டன்சி என்னன்னா, அது எப்பயுமே நெகட்டிவ் சைடு தான் போகும். உதாரணமா நம்ம வாழ்க்கையில நீங்களே இது யோசிச்சு பாருங்க, இது வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது. வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும், யாராவது தனியா உட்கார்ந்துருக்கும் போது நல்ல விஷயங்களை பத்தி நினைக்கவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு சின்ன விஷயம் 20 வருஷம் முன்னாடி நடந்திருக்கும், போதும், அது போதும், அதை வச்சு ஒரு வாரம் ஓட்டிடுவாங்க, அதை பத்தியே நினைச்சுட்டு இருப்பாங்க. அதான் மனசோட இயல்பு, இந்த நெகட்டிவ் சைடு தான் போகுமே ஒழிய பாசிட்டிவ் சைடு போகவே போகாது. அதனாலதான் என்னன்னா, மனசுல ஏகப்பட்ட இந்த கல்மிஷம்னு சொல்லுவாங்க இல்லையா, தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும் மனசுல. அது வந்து மனசோட ஆக்டிவிட்டி. ஸோ இந்த மூணு விஷயங்கள் நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோம், அந்த வேலை செய்யறது உடம்பு மூலம் பண்ணுவோம், வாக்கு மூலம் பண்ணுவோம், மனசு மூலம் பண்ணுவோம். நம்ம செய்யற எல்லா செயலும், எந்த செயலுக்குமே ஒரு எதிர் விளைவு இருக்கு. நல்ல செயல் செஞ்சா நல்ல காரியம் நடக்கும், கெட்ட காரியம் செஞ்சா கெட்ட காரியம் நடக்கும். அது இமீடியட்டா நடக்கணும்ன்ற அவசியமே இல்லை, இமீடியட்டா நடக்கணும்ன்ற அவசியமே இல்லை, எப்ப வேணா வரலாம், எப்ப வேணா வரலாம். சில எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் சொல்றேன், உங்களுக்கு புரியும். உதாரணமா நம்ம கீரையோட விதைய விதைச்சோம்னு வச்சுங்களேன், கீரையோட விதைய விதைச்சாக்க என்ன ஆகும், ஒரு 10 நாளையில கீரை அறுவடை பண்ணிடலாம், இமீடியட்டா ரிசல்ட் வந்துடும். ஒரு டீ குடிச்சோம்னு வச்சுங்களேன், அதோட எஃபெக்ட் இமீடியட்டா தெரிஞ்சிடும், குடிக்கும் போதே நல்லா இருக்கு, குடிக்கும் போதே நல்லா இல்லைன்னு தெரிஞ்சிடும். ஆனா ஒரு தென்னை மரத்தை வச்சோன்னு வச்சுங்களேன், ஒரு 10 வருஷம் கழிச்சுதான் தெரியும். அதெல்லாம் வந்து நம்ம உடம்புலயே ஸ்டோர் ஆயிடும். இதுதான் முக்கியம். அடுத்த 4வது பாயிண்ட் நான் சொல்ல வர்றது, இது எல்லாமே ஸ்டோர் ஆயிடும். நம்ம செய்யற செயல்களோட அனுபவங்கள் நம்ம அனுபவிக்கிறோம், அதோட விளைவுகள் ஸ்டோர் ஆயிடும். அது எங்க, நம்ம சித்தத்துல சித்தம்னு சொல்லுவோம், இல்லாட்டி உள்ளம்னு சொல்லுவோம், அந்த உள்ளத்துல பதிவாகும், உள்ள உட்காந்து. அது எப்ப வேணா வரும், எப்ப வரும், ஏன் வரும், எப்படி வரும்ன்றது நமக்கு நம்ம கையில கிடையாது. அது கர்மா தியரின்றது, அது பெரிய சப்ஜெக்ட். அது நமக்கு உண்மையிலுமே தெரியாது, அவ்வளவுதான், தெரியாதுன்றதுதான் உண்மையான வார்த்தை. அது வந்து அப்படி இருக்கும், அது போய் உள்ளத்துல பதிஞ்சிடும், அது எப்ப வேணா வரலாம். நம்ம வந்து திரும்ப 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 பறந்துட்டு இருக்கோம், திரும்ப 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 இறந்துட்டு இருக்கோம். புனரபி மரணம் புனரபி ஜனனம் அப்படின்னு ஆதிசங்கர் சொல்லியிருக்காரு இல்லையா, அது மாதிரி நம்ம வந்துட்டு இருக்கோம், அது எப்பவுனா வரலாம். உதாரணமா இது ரொம்ப பேத்துக்கு, இது வெளிநாட்டுக்காரர்கள்ட்டலாம் இந்த கல்ச்சர்ல கிடையாது, அதனால அவங்க எல்லாம் இந்த பிறவி தான் அப்படின்ட்டு இருப்பாங்க, அது தப்பு. இப்ப அதுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாக்க நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப நம்ம எப்படி இருக்கோம்,
சில பேர் தான் இன்னும் ரொம்ப ஆனந்தமா இருப்பாங்க எப்பயுமே, இப்பயே பார்க்கலாம். ஆனா ரொம்ப பேர் இதை விட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஏன் இப்படி வருது? கடவுளா கொடுக்குறாரு, கடவுளா கொடுக்குறாரு இதெல்லாம் ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம். அப்படி ஏற்றத்தாழ்வுகளோட ஒருத்தர் படைச்சாருன்னா அவருக்கு கடவுள்னு பேரே கொடுக்கூடாது இல்லையா? அதெல்லாம் நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு படிதான் அது வரும். இது தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம இப்ப கனவுக்குள்ள போயிடலாம். இதுல ஏதாவது டவுட் இருக்கா இல்ல ஏதாவது சந்தேகம் இருந்தா நீங்க இப்பயே கேளுங்க. இந்த நாலு பாயிண்ட் ரொம்ப தெளிவா தெரிஞ்சாதான் உள்ளுக்குள்ள போக முடியும். இந்த பவுண்டேஷன் இருக்கணும். இது நாலு நம்ம வாழ்க்கையோட சேர்ந்ததுதான். அதனால இதுல வந்து ஒரு சின்ன சந்தேகம் கூட வேண்டாம். அது வேணும்னா நீங்க யோசிச்சு யோசிக்க ரிஃப்ளெக்ட் பண்ண பண்ண உங்களுக்கே புரிஞ்சிடும். நாலே நாலு விஷயம் தான் சொன்னேன். இதுல ஏதாவது டவுட் இருந்தா இப்பயே கேளுங்க, அப்புறம் உள்ள போயிடலாம். அதாவது குழந்தைகள் பிறக்கும் போது கடவுள் வந்து எல்லாரையும் ஈக்குவலா படைச்சிருக்காங்கன்னு சொல்றோம். ஏன் நீங்க வந்து எல்லாரும் ஈக்குவலா படைச்சிருக்காருன்னு சொல்றோம், ஏன் சிலருக்கு வந்து சில பிசிக்கல் குறைபாடுகள் வருது, நிறைய பேர் நார்மலா இருக்கிறாங்க, இதுவும் நீங்க வந்து முற்கால பலன் சொல்றீங்களா? ஆமா, கடவுள் வந்து நீங்க சொன்ன முதல் ஸ்டேட்மெண்ட் சரி இல்லை அப்படின்னு நான் கிளியரா சொல்றேன். அதாவது கடவுள் எல்லாரையும் ஈக்குவலா படைச்சிருக்காருன்றது தப்பு. ஏன் ஒரு குழந்தை பிளைண்டோட பிறக்குது? இது என்ன கடவுளா படைச்சாரு? ஏன் ஒரு குழந்தை டிசபிலிட்டியோட பிறக்குது? அதெல்லாம் முன்னாடி செஞ்ச வினைகள் தான். அந்த வினைகளோட பாதிப்பாதான் இந்த இப்ப நம்ம பிறந்திருக்குமே ஒழிய, இப்ப நம்ம வந்து ரொம்ப பிளஸ்டா பிறந்து நல்லபடியா இருக்கோம்னாக்க அது நம்ம செஞ்ச புண்ணியங்கள் தான் காரணம். அந்த புண்ணியங்களை வந்து இப்ப இந்த விடவியில உணர முடியாதா? அதுதான் இந்த நல்ல ரிசல்ட்ஸா வர்றது. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சில பேர் அவ்வளவு நல்லவரா இருப்பாங்க, ஆனா அவங்க பையன் பொண்ணும் வந்து கொஞ்சம் இதா போயிடும், வேற மாதிரி போயிடும், அந்த அளவுக்கு திறமை இல்லாம போயிடும். ஏன் அப்படி ஆகுது? அந்த குழந்தையோட பாவ புண்ணியங்கள். சோ கடவுள் அப்படி படைக்கல, நம்மளுடைய ரிசல்ட்ஸ் தான். நம்ம இதுக்கு முன்னாடி போன பிறவிகள், போன 1000 பிறவிகள்ல செஞ்ச நல்லதுகள்லாம் ஏதாவது ஒண்ணு இன்னைக்கு பலன் கிடைக்கும். ஒரு புண்ணிய காரியத்தோட பலன் கிடைச்சா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம செஞ்ச பாவ காரியங்கள் வந்தா டக்குன்னு கீழே விழுந்துடும். அதான் அது எது வெளியே வருதுன்றதுதான் பெருசே ஒழிய இது கடவுள் படைப்புன்றது கிடையாது. நாம பிறக்கிறதுக்கு நாம தான் காரணம், நாம இப்படி இருக்கிறதுக்கு நாம தான் காரணம். கடவுள் மேல பழிய போட்டுறாதீங்க தயவு செஞ்சு. கடவுள் வந்து அது வேற, அப்புறமா பார்க்கலாம். இது வந்து கடவுள் கிடையாது, நாம செஞ்ச காரியம் தான். ஐ ஆம் த மேக்கர் ஆஃப் அவர் ஓன் டெஸ்டினி அப்படின்னு விவேகானந்தர் சொன்னாரு. யூ ஆர் த கிரியேட்டர் ஆஃப் யுவர் ஓன் டெஸ்டினி. யூ சூஸ் யுவர் பேரண்ட்ஸ் டு பி பார்ன் இன் ஏ பர்டிகுலர் பிளேஸ், இன் ஏ பர்டிகுலர் என்வரான்மெண்ட், இன் ஏ பர்டிகுலர் வே. யூ சூஸ் யுவர் நெக்ஸ்ட் பர்த். இதெல்லாம் ரொம்ப தெளிவா நம்ம சாஸ்திரத்தை சொல்லுது. இதுல கடவுளை உள்ள போடக்கூடாது. கடவுள் வந்து எல்லாத்துக்கும் மேல இருக்காரு, பரம்பொருள் பரானா எல்லாத்துக்கும் மேல. இதெல்லாம் நாம பண்ற விஷயங்க, நாம பண்ற விஷயங்க. சோ கடவுள் எல்லாத்தையும் ஈக்குவலா படைக்கல, தப்பு அது. படைக்கும் பிறக்கும் போதே வித்தியாசம் இருக்கு. உதாரணமா விதைய போறீங்க, 100 விதை போட்டீங்கன்னா அதுல 50 விதை ரொம்ப வீரியமா வளரும். சில விஷயங்கள், சில விதைகள்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிடும். சோ எல்லா விதைகளும் ஒண்ணுன்னு சொல்ல முடியாது. ஓகே, வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்குங்களா? மேபி சார், ஐ ஹேவ் 2 டவுட்ஸ் சார். ஜஸ்ட் ஸ்ரீனிவாஸ் ராவ் சார். ஆ சொல்லுங்க சார். அஸ் இப்போ நீங்க வந்து சொன்ன பாயிண்ட்ஸ், 4 பாயிண்ட் எனக்கு புரிஞ்சது. பட் அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொன்னீங்க இல்லையா, we are just thinking every minute, we are thinking or doing something அப்படினு சொன்னீங்க நீங்க. சரி, இப்போ வந்து நம்ம மெடிடேஷன் பண்ணும்போது we are just coming out of that இல்லையா, what does அப்ப அந்த நேரத்துல மட்டும் we are just coming out, what does it mean sir? Meditation is the most intense activity of the mind. Okay. It is not inactivity. Okay. It is the most intense activity because next level is called a samadhi. Samadhi is the perfect action.
அதுக்கு முன்னாடி இருக்கிறது மோஸ்ட் இன்டென்ஸ் ஆக்டிவிட்டி கோயிங் டுவர்ட்ஸ் த பர்ஃபெக்ஷன். அதனால நெவர் ஹாவ் திஸ் ஐடியா தட் மெடிடேஷன் இஸ் இன்ஆக்டிவிட்டி ஆஃப் த மைண்ட். மைண்ட் கேன்னாட் பி இன் இன்ஆக்டிவ் கண்டிஷன் ஈவன் ஃபார் எ ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட். தூக்கம் கூட மனசோட ஆக்டிவிட்டி தான். இது நமக்கு ரொம்ப பேருக்கு புரியாத இருக்கும். தூக்கம் வந்து இஸ் அன் ஆக்டிவிட்டி. இப்ப நான் பேசுறேன் இல்லையா, இது வந்து என்னோட மனசோட ஆக்டிவிட்டி தான். மனசுலேருந்து கமாண்ட் வந்து என்னோட பிராணா சிஸ்டம் கரெக்டா ஒர்க் பண்ணி என்னோட வோக்கல் சிஸ்டம் ஒர்க் பண்ணி உங்கள்கிட்ட பேசுறேன். இது வந்து என்னோட மனசோட ஆக்டிவிட்டி. இவந்தோ நான் பேசுற மாதிரி இருந்தா கூட கொஞ்சம் உள்ள போறவங்களுக்கு புரியும், இட் இஸ் த ஆக்டிவிட்டி ஆஃப் மை மைண்ட். இந்த சேம் வே நம்ம தூங்குறது கூட என்னன்னா மனசோட ஆக்டிவிட்டி தான். நம்மள்ட ஒரு தப்பான என்ன இருக்கு, மனசோட ஆக்டிவிட்டி இல்லாம இருந்தா தான் தூக்கம் வருதுன்னு கிடையாது. தூக்கம் இஸ் அன் மென்டல் ஆக்டிவிட்டி. மனசுக்கு வந்து ஒரு 5 ஆக்டிவிட்டி இருக்குன்னு நம்ம சாஸ்திரம் சொல்லுது. 5 நினைவுகள் கடைசியான ஆக்டிவிட்டி, அதுக்கு முன்னாடி தூக்கம். தூக்கம் வந்து இன்ஃபேக்ட் இப்ப மெடிக்கல் பீப்புள் ஆல்சோ இந்த அளவுக்கு வந்துட்டாங்க. அவங்க வந்து தூக்கத்திலையும் மனசு வேலை செஞ்சுட்டு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க அவங்க. பட் இது வந்து நம்ம 5000-10000 வருஷம் முன்னாடியே சொல்லியாச்சு. தூக்கம் மனசோட ஆக்டிவிட்டி, தியானம் வெரி இன்டென்ஸ் ஆக்டிவிட்டி, அதுக்கு மேல ஒரு லெவல் இருக்கு, அது வந்து பர்ஃபெக்ட் ஆக்ஷன். பர்ஃபெக்ட் ஆக்ஷன்னா ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், அப்பதான் நமக்கு எல்லாம் அதை புரியும். அந்த லெவலுக்கு தான் நம்ம எல்லாரையும் போறதுக்கு தான் யோகா ஹெல்ப் பண்ணுது. பர்ஃபெக்ட் ஆக்ஷன் இன் எவ்ரி மூமெண்ட் ஆஃப் அவர் லைஃப், அதை வந்து பர்ஃபெக்டா கொண்டு போறதுக்கு தான் யோகாவே. இப்போ பர்ஃபெக்ட் ஆக்ஷனுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ நம்ம எல்லாரும் உட்காந்துருக்கோம் இல்லையா, அவங்கவுங்க வீட்டில் உட்காந்துருக்கோம். இப்போ நம்ம மூவ் பண்றோமா மூவ் பண்ணாம இருக்கோமா? ஆர் வி மூவிங் ஆர் வி ஸ்டேஷனரி? சொல்லுங்க யாராவது என்ன மூவ் பண்றீங்க? Hands and other movements. Not just simply idle, but we are just moving body parts. Okay, suppose you are meditating where you are not moving any part of your body at that time, are you moving or not moving? Not moving. No, no, we are moving at a very, very, very great speed, more than the speed of any flight. ஏன்னாக்க நம்ம எர்த்ல தானே உட்காந்துருக்கோம். அந்த எர்த் எப்படி பண்ணுது, இட் இஸ் ரொட்டேட்டிங் ஆன் இட்ஸ் ஆக்சிஸ் ஆஸ் வெல் அஸ் இட் இஸ் கோயிங் அரவுண்ட் த சன் அட் எ வெரி கிரேட் ஸ்பீட் இல்லையா. ஸோ தட் மீன்ஸ் எர்த் மூவ் ஆச்சுன்னா நம்மளும் மூவ் ஆகிறோம் இல்லையா. ஆர் யூ ஏபிள் டு சீ திஸ் ஒன்? எர்த் மூவ் ஆச்சுன்னா எர்த்ல உட்கா இப்போ பஸ் மூவ் ஆகுது, நம்ம மூவ் ஆகிறோமா இல்லையா? Exactly. When the action is perfect, we don't feel the action happening. That is what is called a perfect action. Only the effect happens. If a Surya, I mean, Bhoomi Sutradhanala, we get day and night. We get seasonal changes, LMA. So the effect will happen, but we don't feel. If we don't have a pain in our body, we don't have a pain in our body. பட் ஒருத்தவங்களுக்கு யாருக்காவது லைட்டா பெயின் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவங்களோட நினைப்பு பூரா பல்லுலதான் இருக்கு. When any part of our body is not functioning properly, when it is diseased, then all our attention will be there. But when it is working normally, அதை பத்தியே நமக்கு தெரியாது. சி நம்ம செல்லு ஒவ்வொரு நம்ம உடம்புல இருக்க ஒவ்வொரு செல்லும் நல்லா ஒர்க் பண்றதுனால தான் நம்ம வந்து அதை பத்தியே நினைக்காம நம்ம வேற வேலை ஏதோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தட் இஸ் வாட் இஸ் கால்ட் பர்ஃபெக்ட் ஆக்ஷன். யோகாவோட டெஃபினேஷனே பர்ஃபெக்ட் ஆக்ஷன் தான். இதுங்களா அந்த பர்ஃபெக்ஷன் இன் எவ்ரி ஆக்ஷன் கொண்டு வர்றது தான் யோகாவை நம்ம பண்றோம். யோகால ஏகப்பட்டவாக இருக்கு. ஸோ மெடிடேஷன் இஸ் நாட் இன்ஆக்டிவிட்டி ஆஃப் த மைண்ட், இட் இஸ் த மோஸ்ட் இன்டென்ஸ் ஆக்டிவிட்டி. தட் இஸ் வை வெரி ஃபியூ பீப்புள் ஆர் ஏபிள் டு டூ மெடிடேஷன். எல்லாருமே அவங்க சொல்லுவாங்க நான் மெடிடேஷன் பண்றேன் மெடிடேஷன் பண்றேன்ட்டு. பட் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், அதுக்கு பதிலாக அவர் அழகா படுத்திருக்கலாம், தூங்கினா கூட உடம்புக்கு நல்லது அப்படின்ட்டு. எனிவே விட்டுலாம். சரி, வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தா சொல்லுங்க. அதுக்கப்புறம் நான் செகண்ட் பாயிண்ட் கேட்டேன், ஜஸ்ட் செகண்ட் க்வெஸ்சன். இப்போ நீங்க வந்து ஒரு ட்ரீம் வருதுன்னு சொன்னீங்க இல்லையா, ஜஸ்ட் ஆஃப் கோர்ஸ் யூ ஆர் கோயிங் டு கிளாரிஃபை லேட்டர் ஆல்சோ, பட் மை க்வெஸ்சன் இஸ் சம்டைம்ஸ் ஒன்லி நாட் எவ்ரி டைம், சம்டைம்ஸ் வி கெட் எ ட்ரீம் ஆல்மோஸ்ட் கிளியரா இருக்கிற மாதிரி, நம்ம அங்க இருக்கிற மாதிரியே தோணும். அது மேபி அந்த சீனரியோ கிட்ட நம்ம நெஞ்சுக்கிட்டே இருக்க மாட்டோம்,
சில சினாரியோ பாத்தீங்கன்னா அதுல வந்து இருக்கிற ஆளுங்க வந்து நமக்கு தெரிஞ்ச ஆளுங்க எப்பயோ தெரிஞ்ச ஆளுங்க இருப்பாங்க விச் வி லாக் இவன் ஆர் சனோ அவங்கள அந்த நேரத்துல இருக்கிற மாதிரி தோறும் பட் வி டோன்ட் நோ வை தட் ஹேப்பன்ஸ் பட் ஆஃப்டர் தட் கெட்டிங் அப் அண்ட் ஆஃப்டர் 5 மினிட்ஸ் வில் ஸ்லீப் அகைன் பட் அந்த அளவுக்கு நேச்சுரலா இருக்கிற மாதிரி எப்படி வரும் தெரியாது எனக்கு தட் ஹேப்பன்ஸ் சம்டைம்ஸ் சம்டைம்ஸ் இட் லுக்ஸ் சோ விவிட் அப்படியே நேச்சுரலா இருக்க மாதிரி இருக்கும் இந்த ராஜா காப்பி தானே டவுட் இது வந்தது ட்ரீம் வந்தது பிச்சைக்காரனாய் அவ்வளவு சஃபர் பண்ற மாதிரி ட்ரீம் வருது அது மாதிரி விவிடா வரும் சில டைம் ரொம்ப ஹேசியா வரும் சம்பந்தமே இல்லாம வரும் குதிரை பறக்கிற மாதிரி இருக்கும் அந்த ஊரே அங்க எங்கேயும் வெளியே ஓடுற மாதிரி இருக்கும் ஏகப்பட்ட விஷயங்கள் வரும் அதை பத்தி அப்புறமா பார்க்கலாம் கனவுகளுக்கு அப்புறம் போகலாம் இந்த நாலு அடிப்படையான நம்ம வாழ்க்கை தத்துவம் தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் கனவுகள் போய் போயிடலாம் இந்த அடிப்படையான தத்துவம் இது நாலு தான் நாலு திரும்ப ஒரே ஒரு தடவை சொல்லிட்டேன் நாலு ஒன்னு சொல்லிடுறேன் ஒவ்வொரு செகண்டும் நம்ம ஆக்ட் பண்றோம் ஆக்ட் பண்றதுனால அனுபவங்கள் வருது அந்த அனுபவங்கள் உள்ளத்துல பதிவாகும் அப்புறம் அதோட ரிசல்ட் வந்து எப்ப வேணா வரலாம் கரெக்டுங்களா அப்புறம் செயல்கள் வந்து நம்ம வந்து காயத்துல செய்யலாம் உடம்புல செய்யறோம் இல்லாட்டி வாக்குல செய்வோம் அப்படி இல்லாட்டி மனசுல செய்வோம் இந்த நாலு விஷயங்கள் நல்லா தெரிஞ்சிருச்சுனாக்க அப்புறம் நம்ம உள்ளுக்குள்ள போகலாம் குட் இப்ப நம்ம போறோம் ஓகே நம்ம உள்ள போகலாம் வேற எதுவும் கேள்விகள் இல்லையே இந்த நாலு விஷயத்துல ரைட் இந்த நாலு விஷயம் மட்டும் நீங்க அடிக்கடி யோசிச்சுட்டே இருங்க யோசிச்சுட்டே இருங்க அப்போ இதை பத்தி தெளிவா தெரிஞ்சிடும் இது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம் நம்ம சொல்றதெல்லாம் குட் இப்ப வந்து என்னன்னாக்க இப்ப இந்த அனுபவத்தை மட்டும் நான் எடுத்துட்டு பேசுறேன் இந்த நாலு விஷயத்துல செய்யற அனுபவங்கள் இருக்கு பாத்தீங்களா இந்த நம்ம செய்யற செயல் அதோட அனுபவம் அப்புறம் அந்த செயலோட ரிசல்ட் எப்ப வேணா வரும்னு சொல்றோம் இல்லையா இதுல வந்து அனுபவங்கள் தான் வாழ்க்கை அனுபவத்தை பத்தி இப்ப பேசுறேன் இப்ப நம்ம காஃபி குடிக்கிறோம் வெளியே நடக்கிறோம் உலகத்தை பாக்குறோம் ஏகப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொரு அனுபவம் தான் வாழ்க்கை அந்த செயல்கள் மூலம் செய்யற அனுபவங்கள் தான் வாழ்க்கை குட் இந்த அனுபவங்கள் வந்து மூணு அனுபவமா சொல்லுவாங்க நார்மலா நம்மள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் மூணு அனுபவங்கள் வரும் மூணு என்டையர்லி டிஃப்ரெண்ட் அனுபவம் அதனாலதான் மூணா பிரிக்கிறாங்க அதை நடக்கிறது பூரா நமக்கு தெரியற மாதிரி இருக்கும் ஆனா அதை அனுபவிக்கிறவங்க யாருன்னு பார்த்தா மூணு ஒண்ணு என்னன்னாக்க இப்ப முழிச்சிருக்கோம் இந்த விஷயம் இந்த நேரத்துல வர்ற அனுபவங்கள் ஒண்ணு அதை அனுபவிக்கிற நம்மளுடைய நாம யாருன்னாக்க வைஸ்வனராயன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பேர் கூட தெரிய வேண்டாம் இதெல்லாம் டெக்னிக்கல் வேர்ட்ஸ் டெக்னிக்கல் வேர்ட்ஸ் பட் உங்களுக்கு என்ன தெரியும்னா இந்த அனுபவம் வந்து மூணு விதமா இருக்கும் முழிச்சிருக்கப்போ ஒரு விதமான அனுபவங்கள் தூக்கம் நல்ல முழுமையா தூக்கம் கனவே இல்லாத தூங்குறோம் இல்லையா அப்போ ஒரு விதமான அனுபவம் இதுக்கு ரெண்டு நடுவுல கனவு அனுபவம்னு வரும் அதுல எல்லாத்துலயுமே நம்ம வந்து அனுபவிக்கிறோம் வி என்ஜாய் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் இந்த உடம்பு வச்சிருக்கோம் நம்ம இந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் நம்ம வாழ்றோம் ஸோ அந்த எக்ஸ்பீரியன்சஸ் இந்த அனுபவங்கள்லாம் மூணு விதம் ஒன்னு முழிச்சிருக்கும் போது அதுக்கு பேரு ஜாக்ரத் அவஸ்தா அப்படிம்பாங்க அப்புறம் கனவு காண்றது ஸ்வப்ன அவஸ்தா அப்படிம்பாங்க கனவுகளே இல்லாம டீப்பா தூங்குறோம் இல்லையா அதுக்கு பேர் வந்து நித்ரா அப்படிம்பாங்க மூணு அவஸ்தை மூணுமே அனுபவிக்கிறோம் உதாரணமா தூக்கத்தை அனுபவிக்கிறோம்னாக்க நம்ம காலையில எழுந்திரிச்சொட்டி சொல்லுவோம் பாத்தீங்களா ஓ ரொம்ப அருமையா தூங்குனேன் அப்படின்ட்டு அனுபவிக்கிறவ இல்லாம எப்படி நல்லா தூங்குனேன்னு நமக்கு தெரியும் இல்லையா சோ அப்போதைக்கு வர்றது ஸ்வப்ன அவஸ்தா அப்புறம் நித்ரா அவஸ்தா தூக்கத்திலையும் நம்ம வந்து அனுபவிக்கிறோம் கனவு அப்கோர்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும் அனுபவிக்கிறோம் இப்ப முழிச்சிருக்கும் போது நம்ம செய்யற காரியங்கள் மூலமும் நம்ம அனுபவம் பண்றோம் ஸோ நம்மளுடைய அனுபவங்கள் வந்து மூணு இருக்கு மூணு ரைட் இதுல வந்து இப்ப முழிச்சிருக்கிற நேரத்துல வர பேரு வைஸ்வனராயன் பேரு அவங்க தான் இந்த உலகம் எல்லாம் பாக்குறான் உலகம் எல்லாம் பாக்குறது வைஸ்வனராயன் நம்ம நமக்குள்ளேயே ஒரு ஆத்மா இருக்கு அது பேரு வைஸ்வனராயன் அது பண்ணுது நம்மளே கனவுக்கு போயிட்டாக்க அவனுக்கு பேரு தைஜேஷன் பேரு கனவுல அனுபவம் பண்றவன் பேரு தைஜேஷன் டெக்னிக்கல் டேர்ம்ஸ் கூட வேண்டாம் மூணாவது தூக்கம் முழுமையான தூக்கம் பண்றது நித்ரா அப்போதைக்கு இருக்கிறவன் பேரு பிராக்யன் பேரு அப்போ வந்து பிராக்யன் இந்த பிரஜையை மட்டும் அனுபவிக்குது வேற ஒண்ணுமே தெரியாது ரைட் இப்ப இந்த அனுபவிக்கிறதுக்கு நமக்கு சில கருவிகள் இருக்கு உதாரணமா நான் இப்ப உங்களை பாக்குறேனாக்க எனக்கு இந்த கண்ணு இருந்தா தான் தெரியும் கண்ணு மூலம் நரம்பெல்லாம் போயிட்டு ஆப்டிக் சென்டருக்கு போயிட்டு எவ்வளவு விஷயங்கள் இருந்தா தான் பண்ண முடியும் இல்லையா இத்தனை கருவிகள் இருந்தா தான் என்னால பார்க்க முடியும் அப்படி இல்லாட்டி என்னால பார்க்க முடியாது பேச முடியாது கையை தூக்க முடியாது எல்லா சின்ன காரியத்துக்கும் கருவிகள் வேணும் இப்ப இந்த தூக்கத்துல முழிச்சிட்டு இருக்கான்ல ஜாகிரத அவஸ்தா வைஸ்வநாராயன் அவனுக்கு என்னன்னாக்க
35 கருவிகள் இருக்கு. அதாவது நம்மள்கிட்டே இருக்கு, நம்மள்கிட்டயே 35 கருவிகள் இருக்கு. இப்ப நான் உங்களை பாக்குறேனாக்க இல்ல நான் பேசுறேனாக்க இந்த 35 கருவிகளும் வேலை செஞ்சாதான் பார்க்க முடியும். இந்த 35 என்னன்னு நான் சொல்றேன், சும்மா கேட்டு வச்சுக்கோங்க, ரொம்ப டீட்டெயிலா போகணுன்ற அவசியம் இல்லை. ஒண்ணு வந்து 5 இந்திரியங்கள், கர்ம இந்திரிய, ஐ மீன் இது ஞான இந்திரியங்கள், கண்ணு காது மூக்கு சுவைக்கிறது, அப்புறம் தோல், இந்த 5 ஞான இந்திரியங்கள், அப்புறம் 5 கர்ம இந்திரியங்கள், காரியங்கள் செய்யற இந்த வாக்கு, அப்புறம் கையு காலு, எலிமினேட்டரி திங்ஸ் அண்ட் ரீப்ரடக்டிவ் ஆர்கன்ஸ், இதெல்லாம் ஞான இந்திரியங்கள். அப்புறம் இந்த 10 இந்திரியங்கள் மூலம் நமக்கு அனுபவம் வரும். இப்ப நான் பேசுறேன் இல்ல சாப்பிடுறேன் இல்ல கண்ணில் பாக்குறேன், அனுபவங்கள் வருது பாத்தீங்களா. இந்த 10 விஷயங்கள் மூலமும், 10 கர்ம ஞான இந்திரியம் கர்ம இந்திரியம், இந்த 10 மூலமும் அனுபவங்கள் வரும். அந்த அனுபவங்களுக்கு பேரு சப்தாதி வசனாதின்னு பேரு. அது பத்தி வேண்டாம், அனுபவங்கள் இப்ப நீங்க நான் பேசுறது உங்களுக்கு கேக்குது, இது அனுபவம். காது இன்ஸ்ட்ருமெண்ட் வேற, அனுபவம் வேற. சில பேருக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் நல்லா இருக்கும், அனுபவமே இருக்காது. கண்ணு அழகா இருக்கும், பாத்திருக்கீங்களா, அவங்களுக்கு கண்ணு பார்வையே இருக்காது, உள்ளுக்குள்ள ஏதோ விஷயம் இருக்கு. அவங்களுக்கு வந்து கண்ணு மூலம் அந்த பார்வை ஆதி கிடையாது, பார்வையில கிடைக்கிற அனுபவங்கள் வராது. பட் நமக்கு எல்லாமே இருக்கு, அதனால அது ஒரு 10 வரும். அப்புறம் இந்த 10 வேலை செய்யறது எதுனாக்க, அது வாயுக்கள், அதாவது பிராணன் நல்லபடியா ஓடுனா தான் தெரியும். இப்போ உதாரணமா அப்பான வாயு சரியா வேலை செய்யலனாக்க அவங்களுக்கு கன்செப்ஷன் நடக்காது, குழந்தை பேரு நடக்காது, அது மாதிரி ஆயிடும். ஸோ அவங்களுக்கு ப்ராப்ளம்லாம் என்னன்னா அதுக்கு போற வாயு, வாயுன்றதுதான் பிராணன், அது வந்து ஒரு 10. ஸோ இப்ப வந்து 30 பார்த்துருக்கோம், இன்னொரு 5 வந்து என்னன்னா மனசு, உள்ளுக்குள்ள இதெல்லாம் வெளியே இருக்கிறது, உள்ளுக்குள்ள இருக்கிறது மனசு. மனசை வந்து 4 பிரிப்பாங்க, மனஸ், புத்தி, அகங்காரம் அண்ட் சித்தம், இந்த 4 பிரிப்பாங்க. மனசு என்னன்னாக்க, மனசு வந்து இந்திரியங்களோட சேர்ந்தாதான் நம்ம உள்ள கிரகிக்க முடியும். நம்ம பார்த்துருக்கோம், நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட் டேஸ்லாம் பார்த்துருப்போம், ஆஃப்டர்நூன் கிளாஸ்ல டீச்சர் நல்லா பேசிட்டு இருப்பாங்க, நம்ம அப்படியே கேட்குற மாதிரியே கண்ணை திறந்துட்டோம், பட் கேட்கவே மாட்டோம், அப்படியே தூக்கத்தில் இருப்போம் இல்லைங்களா. இல்லாட்டி இந்த புக்கை படிச்சுட்டு இருப்போம், புக்கை கொஞ்சம் நேரம் படிப்போம், அப்புறம் அப்படியே போயிடும், புக்கு திறந்திருக்கும், கண்ணு திறந்திருக்கும், பட் உள்ளுக்குள்ள ஒண்ணுமே போகாது. அப்படின்னா மனசு எங்கேயோ போயிடுச்சுன்னு அர்த்தம். மனசு, புத்தி, உள்ள வர்ற இன்ஃபர்மேஷனை சரி பண்ணி அது என்னன்னு சொல்றது புத்தி. புத்தி, அகங்காரம், புத்தி வெளியே வரும்போது அகங்காரத்தோட, ஓ எனக்கு தெரியுது, நான் பேசுறேன், நான் அனுபவிக்கிறேன் அப்படின்ற நான்ற எண்ணம் வர்றது அகங்காரம். சித்தம்ன்றது எல்லாமே போய் ரிசர்வ் ஆகுறது. இப்ப நம்ம பேசுற விஷயங்கள் எல்லாம் உள்ளுக்குள்ள ரிசர்வ் ஆயிரும். இப்ப எனக்கு ஏற்கனவே ரிசர்வ் ஆனதுனால இப்ப பேச்சா வருது, இப்ப உங்களுக்கு இப்ப கேக்குறீங்க, இதெல்லாம் போய் அங்க போய் ரிசர்வ் ஆயிடும். உங்களுக்கு எப்பயாவது இதே மாதிரி ஒரு விஷயம் வரும்போது அதெல்லாம் வெளியே வரும், அங்கேயும் தான் வரும், சித்தத்திலேயும் தான் வரும். வெரி குட். இதுதான் இந்த 4. இது மட்டும் இல்லாம நமக்கு இந்த உயிர் இருக்கு இல்லையா, அதனாலதான் நம்ம உட்காந்துருக்கோம், பேசுறோம், கேட்கிறோம், நடக்கிறோம், எல்லாம் பண்றோம் இல்லையா. இந்த உயிர், இதையும் சேர்த்தா 35. இந்த 35 கருவி இருக்கிறதுனாலதான் இப்ப வந்து நம்ம இந்த விஷய அனுபவங்களை பெற முடியுது, இல்ல சித்தத்தினால திங்க் பண்ண முடியுது, இல்லாட்டி மனசு மூலம் சில காரியங்கள் செய்ய முடியுது, எல்லாமே. இப்ப உங்களுக்கு கேள்வி வருது இல்லையா, அது எதுல இருந்து வருது, உங்கள்ட்ட மனசு இருக்கு. இத கேக்குறீங்க, அடடா இல்லையே இது வேற மாதிரி இருக்கே, எனக்கு மெடிடேஷன்னா மனசு அமைதியா அடக்கிறதுன்றாங்களே அப்படின்னு ஒரு டவுட் வருது இல்லையா. அது காரணம் என்னன்னா, நம்மள்ட்ட இருக்க மனசு, அந்த ஒரு கருவி மூலம் தான் இந்த காரியம் நடக்கும். ஸோ இந்த 35 விஷயங்கள் தான் நம்ம முழிச்சிட்டு இருக்க போது நடக்கும். இந்த 35 கருவிகளோட வேலையில தான் நம்ம வந்து உலகத்தை பார்க்குறோம், எல்லாத்தையும் அனுபவிக்கிறோம். ரைட், இது புரிஞ்சிருச்சுனாக்க அடுத்தது, அடுத்த அவஸ்தை வந்து ஸ்வப்ன அவஸ்தா. இப்போதான் நம்ம டாபிக் உள்ள போறோம், ஸ்வப்ன அவஸ்தா. சரி, இப்போ நான் தூங்கிட்டேன், கண்ணை மூடிட்டு படுத்துட்டேன், ஆனால் படுத்துட்டு சுத்தமாக தூங்க முடியல, 3வது லெவலுக்கு போக முடியல. ஆனால் நடுவில் கனவு வருது, கனவுல நான் வந்து எங்கேயோ ஓடுற மாதிரி இருக்கு, யாரோ என்ன அடிக்கிற மாதிரி இருக்கு, இல்லாட்டி நான் கீழே விழுற மாதிரி இருக்கு, குதிரையில பறக்குற மாதிரி இருக்கு, இல்லை நானே பறக்குற மாதிரி இருக்கு, ஏகப்பட்ட விஷயங்கள் என்ன வேணா கண்ணா பண்ணான்னு வரும். டக்குன்னு ஒரு செகண்ட்ல இப்படி இருந்தோம், அடுத்த செகண்ட் அப்படி போயிடும், எல்லாமே ஹாப்பிசோடா இப்படி இப்படி போடுற மாதிரி இருக்கும். ஏன் கண்ணாக்க என்ன அப்படின்னாக்க, என்னென்ன கருவிகள் வேலை செய்யறதுன்றத பார்ப்போம். இது வந்து ரொம்ப காமன் எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கெல்லாம், நல்ல நிதிரையில இருந்தா காலையில எழுந்திரிச்சிடா, அப்பா நல்லா தூங்கிட்டேன்டா, நல்லா ரிஃப்ரெஷ்டா இருக்கு, நல்லா இருக்கு, எனர்ஜெட்டிக்கா இருக்குன்னு எழுதிருக்கிறோம். அதே நேரத்துல நம்ம நல்ல கனவுகளோட தூங்கணும்னு வச்சுக்கலேன், ரொம்ப டிஸ்டர்ப்டு ஸ்லீப், ரொம்ப நேரம் கனவு வந்துட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், நம்ம குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் எப்படி இருக்கும், காலையில எழுந்திரிச்சா எப்படி இருக்கும், டெஃபினட்டா நல்லா இருக்காது இல்லையா. இது வந்து ரொம்ப காமன் எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்கு என்ன காரணம்னாக்க,
நம்ம முழிச்சிருக்கும் போது 35 கருவிகள் வேலை செய்து இல்லையா, அதே இது நாம தூங்கும் போது ஒன்லி 10 கருவிகள் தான் வேலை செய்யாது. என்ன 10 கருவிகள் வேலை செய்யாதுனாக்க, இந்த சென்ஸ் ஆர்கன்ஸ் ஞான இந்திரியா 5 வேலை செய்யாது. ஏன்னா நம்ம கண்ணை மூடிட்டோம், கனவு காணும் போது ரியலா நடக்கிற சவுண்ட் கேட்காது. ரியலா நடக்கிற சவுண்ட் நம்ம முழிச்சோட்டி தான் கேட்கும். ஆனா கனவுல யாரோ பேசுற சவுண்ட் கேட்கும் நமக்கு, அது வந்து அனுபவம் தான் கேட்கும். ஒழிய இந்த இந்திரியா வேலை செய்யாது. 5 ஞான இந்திரியா வேலை செய்யாது, 5 கர்ம இந்திரியா வேலை செய்யாது. கர்ம இந்திரியானா நம்ம ஓட மாட்டோம், நடக்க மாட்டோம், ஒன்றும் பண்ண மாட்டோம். ஆனா ஓடுற மாதிரி கனவெல்லாம் ஓடுற மாதிரியே கனவு வரும் இல்லையா. அப்படின்னாக்க என்னன்னா, ஓடுற அனுபவம் இருக்கும் ஆனா ஓட மாட்டோம். 5 கர்ம இந்திரியா, 5 ஞான இந்திரியா, இந்த 10 தான். 10 சுவிட்சு மட்டும் ஆஃப் பண்ணிடுவார் கடவுள். ஸோ நம்ம கோயிங் டு ட்ரீம் ஸ்டேட். அப்படின்னா 35 10 போச்சுன்னா 25 கருவி வேலை செஞ்சுட்டு இருக்கு. அப்படின்னா நம்ம தூக்கத்துக்கும் ஐ மீன் கனவு காண்றதுக்கும் முழிச்சிருக்கிறதுக்கும் வித்தியாசம் ஒரு இந்த 10 தான் வேலை செய்யாம இருக்கு. மீத எல்லாம் வேலை செய்து உடம்பு பூரா 25 கருவி வேலை செய்யறதுனால தான் ரொம்ப கனவு வந்துட்டு எழுந்திருச்சா தூங்கின மாதிரியே தோணாது. இது எல்லாரும் அனுபவிச்சிருக்கீங்களா? என்னைக்காவது கனவுகள் அதிகமா வந்தா தூங்கின மாதிரியே தெரியாது, ஐயோ எழுந்திரிச்சோட்டே அடுத்த நாளும் டல்லா இருக்கும், பாத்திருக்கீங்க இல்லையா? அது காரணம் என்னன்னா 25 கருவி வேலை செய்யுது, ஒன்லி ஒரு 10 தான் உட்கார்ந்துருக்கு ஒன்னும் செய்யாம. குட். அப்புறம் இந்த கனவு பத்தி அப்புறமா இந்த கொஞ்சம் நேரத்தில் போவோம். இந்த மூணாவதையும் முடிச்சிடுவோம். மூணாவது நல்ல டீப் ஸ்லீப், கனவே இல்லை. அப்ப என்ன ஆகுதுனாக்க, எல்லா சுவிட்சையும் ஆஃப் பண்ணிடுவாரு. 3 சுவிட்ச் தான் வேலை செய்யும். நல்ல தூக்கத்துல 3 தான் வேலை செய்யும். அந்த 3 என்னன்னா, அப்போஸ் நம்ம உசுரோட இருக்கும், ஸோ நம்ம உயிர் வேலை இருக்கும். அதுக்கப்புறம் சித்தம் இருக்கும் மனசுல, வந்து சித்தம்னு ஒன்று சொன்ன பார்த்தீங்களா, எல்லா அனுபவங்கள்லாம் போய் சேர்ற இடம், அந்த இடம் மட்டும் இருக்கும், சித்தம் இருக்கும். பிராணன் வேலை செய்யும். அதனால தான் நம்ம சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கினா கூட ஹார்ட் வேலை செஞ்சுட்டு இருக்கு, ஸ்டமக் வேலை செஞ்சுட்டு இருக்கு, யூரினரி சிஸ்டம் வேலை செய்யுது, எல்லா சிஸ்டமும் வேலை செய்யுது. ஸோ பிராணன் வேலை செய்யும், சித்தம் அந்த பதிவுகள் போற இடம் வேலை செய்யும், நம்மள உயிர் இருக்கும். இந்த 3 தான். மீதம் 32 சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவார் கடவுள். ஸோ அதனால நம்ம வந்து ரொம்ப டீப்பா தூங்குவோம், எழுந்துச்சோட்டி ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும், எல்லா ஆர்கனுமே நல்ல ரெஸ்ட் ஆயிருக்கும். ஏன்னா 32 ஆஃப் ஆயிடுச்சு இல்லையா. ஒன்லி இது 3 தான், உயிரோடய இருக்கு, பிராணன் வேலை செஞ்சுட்டு இருக்கு, அதாவது பேசிக் வேலை, நம்ம உயிரோட இருக்கிறதுக்கான வேலை செஞ்சுட்டு இருக்கோம். சித்த பதிவு, அதனால தான் நம்ம எழுந்திருச்ச உடனே கரெக்டு நம்ம நல்லா தூங்கணும்ன்ற ஒரு பதிவு இருக்கு. இந்த 3 தான் வேலை செய்யும். இந்த 3 தான். ஸோ இந்த கனவு வரும்போது என்ன ஆகுனாக்க, ஆல்மோஸ்ட் நம்ம முழிச்சிருக்க கண்டிஷன் தான், என்ன கண்ணை மூடிட்டு நம்ம பாட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அவ்வளோதான். யார் காது வேலை செய்யாம வேலை செய்யுது, கைகாலெலாம் வேலை செய்யாம உட்காந்த இடத்துலயே உட்காந்துருக்கோம். ஆல்மோஸ்ட் லைக் நம்ம மெடிடேஷன் இப்போ சொல்றவங்க எல்லாருமே இதான் பண்றாங்க, கண்ணை மூடிட்டு எல்லா கைகாலெல்லாம் ஆட்டாம, பட் வந்து உள்ளுக்குள்ள வேலை நடந்துகிட்டே இருக்கும், அவங்களுக்கு தெரியாம இருக்கும். ஓகே. ஸோ இது கனவு நிலை. கனவு நிலையில வந்து ஆல்மோஸ்ட் முழிச்சிருக்க மாதிரியே தான், ஒரு 10 எக்ஸ்டர்னல் ஆர்கன்ஸ் மட்டும் வேலை செய்யாம இருக்கும், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மட்டும் வேலை செய்யாம இருக்கும், பட் உடம்பு பூரா வேலை செஞ்சுட்டு இருக்கு. குட். ஸோ இந்த ஏன் இப்ப கனவு வருது, இப்ப கனவு வர்றதுக்கு காரணங்கள் என்ன அப்படின்னு பார்க்கணும். எல்லாருக்குமே தூக்கம் பிடிக்கும், பட் ஏன் ரொம்ப பேர்த்தால தூங்க முடியல? இப்போ வந்து ரொம்ப பேர் என்னன்னா, இந்த ஹாரிபிள் ட்ரீம்ஸ் வந்து ரொம்ப பேர்த்துக்கு இருக்கும். அதுவும் இந்த வெளிநாட்டில் நான் போனாக்க எல்லாரும் அதான் சொல்லுவாங்க, நைட் பூரா நைட் மேர் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு வார்த்தை நைட் மேர்ட்டு, அதை பத்தியே பயம்ன்ற கனவு தான் அது. கனவு பூரா பயந்துகிட்டே இருப்பாங்க, அது தூங்குற நேரம் பூரா பயந்துகிட்டே இருப்பாங்க, இந்த கனவு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டே இருக்கும். கண்ணை மூடுனாலே எனக்கு அது மாதிரி கனவு தான் வருது டாக்டர், காலையில் ஆல்மோஸ்ட் எழுந்திரிக்க வரைக்கும் அப்படிதான் இருக்குன்றாங்க. ஸோ கனவு அதனாலே அவ்வளவு பயப்படுறாங்க. குட். இப்ப ஏன் வருது, இதான் ரொம்ப முக்கியமான இடம், அதுக்கு தான் வந்திருக்கோம். இப்ப வந்து இப்ப நம்ம காயத்துல செய்யற காரியத்துக்கு ரிசல்ட் வந்து காயமாவே வந்துடும். அது அன்மா, நான் இப்ப உங்களுக்கு ஒரு 10,000 கொடுத்தாக்க, நான் வந்து அடுத்த மாசம் உங்க வீட்டுல வந்து நான் கேட்பேன், சார் அந்த 10,000 கொடுங்க அப்படின்னு. நான் கொடுத்ததை நான் வாங்குறேன் இல்லையா. ஸோ நம்ம செய்யற காரியத்தோட எஃபெக்ட் வந்து இப்படியே வந்துடும். என்னென்ன நல்ல காரியம் செஞ்சிருக்குமோ காயத்துல, காயத்திலே ரிசல்ட் வந்துடும். நல்லா பார்ப்பீங்க நீங்க பேரு, சில பேர் ரொம்ப சாதாரணமா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா அப்படியே தே கோ டு வெரி ஹை லெவல். திடீர்னு பார்த்தா ஒரு அதிர்ஷ்டம் வந்துருச்சும்போ, அதிர்ஷ்டம் வந்துருச்சும்போ, எல்லாமே இல்லையா, எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா இந்த வார்த்தை அதிர்ஷ்டம். அதோட அர்த்தம் என்னன்னாக்க, திருஷ்டம்னா கண்ணுக்கு நேரா தெரியும். இப்ப கண்ணுக்கு நேரா நான் வேலை செய்யறேன்,
அப்ப எனக்கு வந்து மாச கணக்கா இவ்வளவு பணம் வருதுன்னு சொன்னாக்க அதிர்ஷ்டம், இவன் வேலை செய்யறான் அதுக்கு தகுந்த பணம் வருது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதிர்ஷ்டம்னா அப்படி இல்லை, கண்ணுக்கு யாராலே யோசிச்சு கூட பார்க்க முடியாது, திடீர்னு பார்த்தா அவன் வந்து இதாயிடும். ரொம்ப சாதாரணமா இருப்பாங்க, ஒரு 2 வருஷத்துல அவங்க எங்கேயோ போயிருப்பாங்க இல்லையா, அதுக்கு பேர் அதிர்ஷ்டம் அப்படிம்பாங்க. அதிர்ஷ்டம் விச் யூ கேன் நாட் சி பட் இட் கம்ஸ் ஃப்ரம் அவன்கிட்ட தான் வருது, அவன் செஞ்ச பூர்வ புண்ணியம். இதெல்லாம் கிராமத்துல ரொம்ப சாதாரணம் சொல்லலாம், ஏதோ புண்ணியம் பண்ணிருக்கான்பா இப்படி வந்துட்டான் அப்படிம்பாங்க. அதுதான் அந்த புண்ணியம். அப்ப திடீர்னு வந்துடும், திடீர்னு வந்துடும். ஒரு மரம் 10 வருஷமா ஒண்ணுமே காய்க்காம இருக்கும், திடீர்னு பார்த்தா பயங்கரமா போய் காமிக்க ஆரம்பிச்சிடும். அதான் அவ்வளவுதான். அது என்னன்னாக்கா அப்பதான் அந்த கர்மா வந்து பயனளிக்குதுன்னு அர்த்தம், பயனளி அவன் செஞ்ச காரியம்தான் இப்ப பயனளிக்குது. இது ஒன்றும் யாரோ வந்து கடவுள் வந்து கொடுத்தது கிடையாது, இதுதான். ஸோ காயத்துல செஞ்ச நல்ல காரியம் ரிசல்ட்டு நல்லதாவே வரும், கெட்ட காரியம் கெட்டதாவே வரும். ஏதோ காயத்துல யாருக்காவது ரொம்ப கெடுதல் பண்ணிட்டாக்க அடுத்த பிறவிலேயோ இல்லை அடுத்த பிறவிலேயோ அவன் திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆகும், இதாகும், அது ஏதோ ஒன்று ஆகும் போட்டுருங்க. அது வந்து ஆக்சிடென்ட்னால வந்தது மாதிரி நமக்கு வெளியே தெரியும், பட் ஏன் அவனுக்கு மட்டும் ஆக்சிடென்ட் ஆகுது, ஏன் அந்த டைத்துல அவனுக்கு மட்டும் ஆகுது, அந்த காரில் 10 பேர் இருக்காங்க பட் ஏன் இவனுக்கு மட்டும் ஆயிருக்கு, அதெல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஸோ இதெல்லாம் கர்ம வினைகள் அப்படிதான் வெளிவரும். காயத்துல செஞ்ச கர்மத்தோட வினைகள் வந்து காயத்திலே வந்துடும், எல்லாத்துக்குமே தெரியற மாதிரி வந்துடும். ரைட். வாக்குல செய்யற காரியத்தோட ரிசல்ட் எப்படி வரும்? நான் இன்னைக்கு நல்ல பொசிஷன்ல இருக்கேன், யாரோ ஒருத்தவங்க நல்லா திட்டேன், அவனால திட்ட முடியாது அவன் திருப்பி, ஆனா அதோட ரிசல்ட் எனக்கு எப்படி வரும்? இன்னைக்கு என்னை திட்ட முடியாது, ஏன்னா நான் நல்ல பொசிஷன்ல இருக்கேன், அடுத்த வந்து என்னை திட்ட முடியாது, அந்த லெவல்ல நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்னாக்க எப்பயாவது ஒரு நாள் அவன் கிரட்ஜிங் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து வெளியில ஆக்ஷனாவே வரும். ஏதாவது ஒரு காலத்துல இல்லை ஏதாவது வேற நேரத்துல அதே மாதிரி ரிசல்ட் நமக்கு வரும். அடுத்தவன் வந்து நம்மளை நல்லா திட்டுவான், நல்லா வைவான், அந்த மாதிரி ஒரு பொசிஷன் வரும். எல்லாத்துக்கு முன்னாடி நம்மளை கேவலப்படுத்துவோம் வார்த்தைகள்ல, அந்த மாதிரி ஆகும். வாக்குல செஞ்ச காரியத்தோட ரிசல்ட் இப்படிதான் வெளியே வரும். நான் ஒண்ணுமே பண்ணல, ஏன் இவன் என்ன கூப்பிட்டு திட்டுறான் அப்படின்ற மாதிரி வரும். நான் சும்மா லேசா இப்படித்தானே கை கால் லேசா பட்டுச்சு அதுக்கே இவ்வளவு திட்டுறான் அப்படின்ற மாதிரி வரும். அது காரணம் என்னன்னா நம்ம அது மாதிரி ஏதோ பண்ணிருக்கோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே விஷயம். இது தெரிஞ்சிச்சுன்னா, இந்த கர்ம தியரி தெரிஞ்சிச்சுன்னா, இம்மிடியட்டா ஒவ்வொரு அனுபவத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம், ஃபைல் எல்லாம் க்ளோஸ் ஆகிட்டே போகும் நம்ம பாட்டுக்கு. இல்லாட்டி நம்ம திரும்ப எதிர்விளைவு பண்ணா அதோட அக்குமுலேஷன் வந்துட்டே இருக்கும். அதுக்கு நம்ம இப்ப போக வேண்டாம். காயத்துல செஞ்ச ஆக்ஷனோட ரிசல்ட் காயத்திலே தெரியும், உடம்புலே தெரியும். வார்த்தைகள்ல செஞ்ச செயல்களோட விளைவு வார்த்தைகள்லே வந்துடும். இப்ப மனசுல செய்யறோம், அதோட ரிசல்ட் எப்படி வெளியே வரும் நமக்கு, எப்படி நம்ம அனுபவிப்போம்? நம்ம ஒருத்தங்களை ரொம்ப நல்லா ப்ரைஸ் பண்றோம், ஒருத்தங்க பாக்குறோம் அவங்களை பத்தி, ஆஹா அவர் ரொம்ப நல்லா இருக்காரு, ரொம்ப நல்ல காரியங்கள் பண்ணணும், ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம், நல்ல விஷயமா நினைக்கிறோம். சில பேர் ஏதாவது பண்ணுவாங்க, ஐயா அவன் எப்ப அறிவா இருக்கா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கானே நினைச்சிட்டு இருப்போம். ஸோ மனசாலேயே நம்ம நல்ல காரியம் பண்ண முடியும், மனசாலேயே கெட்ட காரியம் பண்ண முடியும். அதோட விளைவு எப்படி வரும்? வரும் டெஃபினட்டா இல்லையா, அது நம்ம கிளியரா தெரிஞ்சுட்டாக்க அதோட விளைவுகள் வரும். அந்த விளைவுகள் எப்படின்னாக்க, இப்ப வந்து ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப நீங்க கனவுல பாம்பு பாக்குறீங்க, உங்களுக்கு நல்லா இருக்குமா? எப்படி இருக்கும்? பயம், அவ்வளவு பயம் வரும். பயம்ன்றது ஒரு பயங்கர டீப் இமோஷன். அந்த பயத்தினால ஏகப்பட்ட விளைவுகள் நமக்கு வரும். உண்மையிலுமே நடக்கும், அது உண்மையிலுமே நடக்கும். அது என்னன்னா, மனசுல நம்ம செஞ்ச சில கெட்ட காரியங்களுக்கு இது மாதிரி கனவுகள் மூலம் அது வெளியே வரும். இன்ஃபேக்ட் இது நல்ல விஷயங்கள் தெரிஞ்சவங்க எல்லாம், உனக்கு கெட்ட கனவு வருதா, ரொம்ப நல்லது, அது கெட்டது போயிடுச்சு அப்படின்னு நினைச்சுக்கோ அப்படிம்பாங்க. ஏன்னா நம்ம செஞ்ச ஏதோ ஒரு கெட்ட காரியம் இந்த கனவு மூலம் வருது, பரவாயில்ல போயிடுச்சு அப்படின்னு விட்டுரு அப்படிம்பாங்க. அதனால நம்ம மனசுல செய்யற நல்ல காரியங்களுக்கு நல்ல கனவுகள் வரும், மனசுல செய்யற கெட்ட காரியங்களுக்கு கெட்ட விஷயங்கள் வரும். ஆனா கனவுகள் வந்து நல்லது கெட்டது மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட ஹேப்ஹசார்டு இது வரும், விஷயங்கள் வரும் இல்லையா. திடீர்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒண்ணு பறக்குற மாதிரி இருக்கும், மேகங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும், மலை மேல நம்ம நிக்கிற மாதிரி இருக்கும், இல்லை திடீர்னு குதிக்கலாமான்ற ஒரு எண்ணம் வர மாதிரி இருக்கும், ஏகப்பட்ட விஷயங்கள் வரும். அதுக்கும் இதெல்லாம் எப்படின்னாக்க, அது அனுபவங்கள் நமக்கு வராது, அது மட்டும் வந்துட்டு அது பாட்டு போன மாதிரியே இருக்கும். ரொம்ப விஷயங்கள் நம்ம பண்ணுறோம், அதோட அனுபவங்கள் வரணுன்ற அவசியமே இல்லை. உதாரணமாக இப்போ நம்ம காலையில் எழுந்திருக்கிறோம், எழுந்திருச்சோன்ற அனுபவமே வராது, பல்லு விளக்குறோம், இதெல்லாம் ரொம்ப ரொட்டீன் ஒர்க் இல்லையா, ரொம்ப ரொட்டீன் ஒர்க். இதோட அனுபவங்கள் நமக்கு ஒன்றும் அதிகமாக நம்மளை வந்து பாதிக்கிறது இல்லை. உதாரணமாக இப்போ டீ குடிக்கிறோம், இது ரொட்டீனாக இருந்தால் கூட குடிக்கிற நேரத்தில் அட்லீஸ்ட் இருக்கு. பட் ரொம்ப விஷயங்கள் வந்து என்னன்னாக்க, அந்த அனுபவங்கள் ரொம்ப ரொட்டீனாக இருக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் என்ன, இதெல்லாம் ரொட்டீன். ரொட்டீன்னாக்க காலையில்
நம்ம உலகத்துல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கும் போது ஏகப்பட்ட விஷயம் நடக்குது, அதுல ஒன்னு ரெண்டு போய் உள்ளுக்குள்ள போய் ஸ்டக் ஆயிடும். அது வந்து ஏகப்பட்ட பெர்மிட்டேஷன் காம்பினேஷன்ல ஒரு ஃபார்ம் ஆக வெளியே வரும். அதான் சோ சாதாரண கனவுகள் அது மாதிரி ஒண்ணுமே இல்லை. சில விஷயங்கள் நம்ம அனுபவங்கள், நம்ம நல்ல அனுபவங்களோ இல்ல கெட்ட அனுபவங்களோ, உதாரணமா நீங்க கனவுல வந்து ஒரு கோயிலுக்கு போய் கோயிலுக்கு சாமி கும்புற மாதிரி கனவு கண்டிங்கன்னு வச்சீங்களேன், மனசு ரொம்ப நிறைவா இருக்கும். அப்படின்னா நீங்க வந்து நல் மனசுல நல்ல காரியங்கள் நினைச்சதோட எஃபெக்ட் இது. அதே நேரத்துல யாரோ ஒருத்தவங்க உங்களை கத்தியில குத்துற மாதிரி நினைச்சாக்க நம்ம செய்யற மனசுல செஞ்ச கெட்ட காரியங்கள் இது மாதிரி கனவு வருது. மூணாவது ரொம்ப ரொட்டீன் ஆக்டிவிட்டி மாதிரி ரொட்டீன் கனவு, அது ஒண்ணுமே தெரியாது, காலைல எழுந்திரிச்சுட்டு நமக்கு அது தெரியவே தெரியாது, அது பாட்டு ஹேஃப் ஹசார்டா வந்துட்டு அது பாட்டுக்கு போயிடும். உதாரணமா அன்னன்னைக்கு செய்யற பதிவு வர்ற பதிவுகளோட ரிசல்ட் அன்னன்னைக்கே கூட கனவா வரும். ரைட். இது இல்லாம இன்னொரு கனவு இருக்கு, அதுதான் ரொம்ப முக்கியமான கனவு. அது வந்து ஏதாவது ஒரு விஷயத்த மனசு வந்து ரொம்ப கூர்மையா ஆழ்ந்து யோசிச்சுட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். உதாரணமா சயின்டிஸ்ட் எடுத்துங்க, சயின்டிஸ்ட் வந்து இது என்ன அது அந்த பர்சியூட்லயே இருப்பாங்க. அவங்க சாப்பிடுவாங்க ஆனா அவங்க மனசு பூரா அங்கதான் இருக்கும். அவங்க யாருக்கூடையாவது ரிலேட்டிவ்ஸ் வருவாங்க பேசிட்டு இருப்பாங்க, பட் மனசு பூரா அங்கதான் இருக்கும். அவங்க என்ன ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்களோ அதுலேயே தான் ஓடிட்டு இருக்கும். நீங்க பாத்திருப்பீங்க அது மாதிரி சில பேர் எப்பயுமே ஒரே இதுலயே இருப்பாங்க. அந்த மாதிரி பீப்புளுக்கு என்ன ஆகணும்னாக்க நல்லா தூக்கும் போது தூங்கும் போது தே கெட் கனெக்டட் வித் டோட்டாலிட்டி. இது வந்து எக்ஸ்பிளைன் பண்றது ரொம்ப கஷ்டம். தே கெட் கனெக்டட் வித் டோட்டாலிட்டி. அந்த டோட்டாலிட்டி அவங்களுக்கு ஒரு இது தரும், பதில் தரும் அவங்களுக்கு. தே கெட் கம்யூனிகேட்டட் வித் டோட்டாலிட்டி, அந்த டோட்டாலிட்டி வில் கிவ் தெம் சம் மெசேஜ். ஆனாதான் மடாலே எழுந்திரிச்சு கண்டுபிடிச்சிட்டேன்னு ஓடுவாங்க. பார்த்துருக்கீங்களா, கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அவங்க ரொம்ப காலமா தீவிரமா தேடின ரிசல்ட் வந்து டக்குன்னு ஒரு கணத்துல அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அவங்களுக்கு என்னென்ன காரணத்தை தேர் ஏபிள் டு கெட் கனெக்டட் வித் டோட்டாலிட்டி இன் தேர் ஸ்லீப். அப்போதைக்கு அவங்களுக்கு கனவு ரூபமா சில விஷயங்கள் வரும். பல யோகிகளுக்கு நேராகவே வரும் அவங்களுக்கு. நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், அந்த எக்ஸாம்பிள் புரிஞ்சாக்க அது ஈஸியாக புரிஞ்சிடும் இந்த கனவு எப்படி அப்படி வருதுன்ட்டு. உதாரணமா இப்போ காஞ்சி பெரியவர் இருக்கார் இல்லையா, காஞ்சி மகா பெரியவர். அந்த பெரியவரை நான் சொல்றது ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி, 40 வருஷத்துக்கு முன்னாடி என்னோட கசின் பிரதர், அவர் வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 4 பேர்த்தோட திருப்பதிக்கு போயிருக்காங்க. திருப்பதி போயிட்டு அங்கே திடீர்னு அவங்களுக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு, சரி காஞ்சி பெரியவரை பற்றி எல்லாரும் சொல்கிறாங்களே வாங்க போய் பார்த்துட்டு வந்துடலான்னு. எல்லாம் சின்ன பசங்க அப்போதைக்கு அவங்கெல்லாம் வந்து ஒரு 18-20 வயசு தான் இருக்கும். ஒரு 5 பேர் இந்த காஞ்சி பெரியவரை பார்க்க போகிறாங்க. காஞ்சி பெரியவர் பார்க்க போகிறப்ப அவருக்கு எப்பயுமே ரொம்ப கும்பல் இருக்கும். நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அவரை பார்க்கறதுக்கு பெரிய க்யூ நிற்கும், வரிசை அப்படி போய் போட்டணும், பெரிய க்யூ நிற்குது. ஸோ அவங்களும் அப்படி நின்றுருக்காங்க. இது வந்து என்னன்னா என்னோட ஓன் பிரதர், கசின் பிரதர், அதனால என்னை வந்து டைரெக்டாக நான் கேட்டது. அவர் போய் சொல்லணுன்ற அவசியம் இல்லை, அவர் கரெக்டாக சொல்லிட்டு. ஸோ அவர் போய் க்யூவில் நின்றுருக்காரு, ரொம்ப பெரிய க்யூ நிற்குது. அப்போதைக்கு திடீர்ட்டு அவர் சொல்லியிருக்காரு, காஞ்சி பெரியவர் வந்து அவரோட அசிஸ்டண்ட்டிட்ட, இங்கே திருச்சியிலேருந்து ஒரு 5-18-20 வயசு வாலிப பசங்க வந்திருக்காங்களே, அவங்கள இங்கே வர சொல்லுங்க அப்படின்ட்டு மைக்கில் ஃபோன் பண்ணுறாங்க, மைக்கில் சொல்கிறாங்க. ஸோ எல்லாரும் சுற்றி பார்க்குறாங்க, இந்த 5 பேரும் ஓ நம்மளா தான் இருக்கும் போல இருக்கேன், ஏன்னா கரெக்டாக சொல்கிறாங்க திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க சின்ன பசங்க, வயசு பசங்க, 5 பேர்னு கரெக்டாக சொல்லியிருக்காரு, அதனால நம்மளா தான் இருக்குன்ட்டு இந்த 5 பேரும் முன்னாடி போகிறாங்க. அவருக்கு முன்னாடி போய் இப்படி நிற்கிறாங்க, இல்லாட்டி அவங்க க்யூவில் போனாக்க எவ்வளோ நேரம் ஆயிருக்கும். போன உடனே மெசேஜ் வந்துருச்சு, உடனே பக்கத்தில் போகிறாங்க. போனவட்டி பெரியவர் சொல்கிறாரு, உங்களுக்கு என்ன திட்டம் நீங்கள் போட்டிருக்கீங்களோ தெரியாது, இமீடியட்டாக திருச்சிக்கு போயிடுங்க, உங்களை தேடி ரொம்ப பேர் அங்கே இருக்கிறாங்க அப்படின்றாங்க. அந்த காலத்துலலாம் செல்ஃபோன்லாம் கிடையாது இல்லையா, செல்போன்லாம் இல்லை, நான் சொல்றது 40-35-40 வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ உடனே வெளியே வந்துட்டு ட்ரங்க் கால் புக் பண்ணிட்டு, ஸோ ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்டாக்க, இந்த 5 பேர்த்துல ஒரு பையனோட அப்பா இறந்துருக்காரு, அவன் தான் போய் கொல்லி வைக்கணும், அதனால எல்லாரும் தேடுறாங்க எங்க எங்கன்னு. அப்பெல்லாம் டைரக்ட் கால்லாம் கிடையாது இல்லையா, இவங்க திருப்பதி போயிட்டாங்க, திருப்பதியிலேருந்து திடீர்னு நினைச்சிட்டு காஞ்சிபுரம் போயிட்டாங்க. ஸோ கம்யூனிகேஷனே கிடையாது, பசங்க தானே வந்துருவாங்கன்னு வந்துருவாங்க, பட் இப்படி ஆயிடுச்சு, அதனால தேடுறாங்க. இந்த விஷயம் இப்ப இவருக்கு எப்படி தெரிஞ்சது, இவர் சும்மா தான் உட்கார்ந்துருக்காருங்க, ஆனா முழிச்சிருக்காரு. ஹி இஸ் கனெக்டட் வித் டோட்டாலிட்டி, ஹி இஸ் வித் பிரம்மன் ஆல் த டைம், ஸோ ஹி நோஸ் எவ்ரி. அதே மாதிரி விஷயம் நமக்கு தூக்கத்துல வரும், தூக்கத்துல வி
கேன் பி கனெக்டட் வித் டோட்டாலிட்டி. எவ்வளவோ கஷ்டப்பட்டா கூட அந்த கஷ்டப்பட்ட விஷயம் டக்குன்னு வந்துடும், ஒரு க்ஷணத்துல தெரிஞ்சிடும், ஒரு க்ஷணத்துல தெரிஞ்சிடும். அது கனவு ரூபமா வரும், அது கனவு ரூபமா வரும், அது வந்து மெசேஜ், அது யாராலையும் மிஸ்டேக் பண்ணிக்க முடியாது. அந்த மாதிரி கனவு வந்தாக்க அது அனுபவங்கள் கிடையாது, நம்மளுக்கு படிப்பினைகள், நமக்கு படிப்பினைகள். ஸோ அந்த இந்த கனவு வந்த உடனே அடுத்த நாள்லேருந்து அவனோட ஸ்டேட்டே வேற மாதிரி இருக்கும். பிகாஸ் ஹி இஸ் கம்ப்ளீட்லி கிளியர்ட் ஆஃப் ஆல் த டவுட்ஸ். என்ன மாதிரி டவுட்டோட இருக்காரோ ஒரே செகண்ட்ல முடிஞ்சிடும். பெரிய பெரிய இன்வென்ஷன்லாம் அது மாதிரி ஆயிருக்கு. நீங்க பாப்பீங்க எல்லா இன்வென்ஷனுமே டோட்டாலிட்டியில இருக்கு, நமக்கு தான் தெரியல, நமக்கு மறைச்சிருக்கு. டோட்டாலிட்டியே சொல்லிடுச்சுன்னா ஒரு செகண்ட்ல முடிஞ்சிடும், அது கனவு ரூபமா வரும். ஸோ நார்மலா வர கனவு இது மூணு தான். அதாவது சாதாரண கனவுகள் வரும், நமக்கே தெரியாது, அது பாட்டு போயிடும், ஒரு அனுபவங்கள் கூட அவ்வளவா இருக்காது, அது வந்து ஹாப்பினஸ்ஸாடா இருக்கும். ரெண்டாவது உண்மையிலுமே நம்ம சந்தோஷப்படுற மாதிரி இல்ல கஷ்டப்படுற மாதிரி கனவு வரும், அது நம்மளுடைய வினைகள், மனசுல செஞ்ச வினைகளோட வெளிப்பாடுகள் தான். அது வெளியே போயிடுச்சுன்னா, அனுபவம் போயிடுச்சுன்னா போயிடும், அவ்வளவு அதை பத்தியே கவலைப்பட வேண்டாம். இதுதான் கனவு, நம்ம கனவுகள் இப்படிதான் வரும். மூணாவது விசேஷமான கனவு இது மாதிரி டோட்டாலிட்டிலேருந்து வர்ற படிப்பினைகள், இந்த மூணு தான் வரும். ஆனா ஃபர்ஸ்ட் நம்ம போன அந்த முதல் கதைக்கு போயிடுவோம். ராஜா, ராஜா பிச்சைக்காரன், அது யாரு, நான் யாரு அப்படின்னு அவர் கேட்கிறாரு. நான் இப்ப முடிச்சுக்கிட்டு ராஜா மாதிரி கனவு காண்றேன்னா, இல்லாட்டி தூங்குற போது பிச்சைக்காரன் தான் நான் உண்மையா, இப்ப நான் எழுந்திரிச்சு பிச்சைக்காரன் அப்படின்ட்டு அவர் கேட்கிறாரு. நான் ராஜாவா பிச்சைக்காரனா அப்படின்னு கேட்கிறேன். மந்திரி சொல்றாரு, நீங்க ராஜாவும் கிடையாது பிச்சைக்காரனும் கிடையாது, நல்லா தூங்குறீங்கல்ல, ஆழ்ந்து ரொம்ப அனுபவிச்சு தூங்குறீங்க இல்ல, அது கூட கிடையாது. அதுக்கு மூலமா இருக்க அந்த உயிர் தான் நீங்க. அந்த உயிர்ல முழிச்சிருக்கும் போது இப்படி இருக்கீங்க, கனவு காணும் போது இப்படி இருக்கீங்க, தூங்கும் போது நல்லா தூங்குறீங்க. ஆனா இந்த மூணையும் தாண்டி ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுதான் நீங்க. அதனால டோன்ட் பி எலேட்டட் தட் யூ ஆர் எ கிங், ஆர் டோன்ட் பி டிப்ரெஸ்ட் தட் யூ ஹேட் எ ட்ரீம் ஆஃப் எ பிச்சைக்காரன். நல்லா தூங்குறேன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்காதிங்க, அதுக்கும் மேல இருக்கிறது ஒண்ணு இருக்கு, அதை நோக்கி போங்க. உயிர், அந்த உயிர் தான் நீங்க. அந்த உயிருக்கு இன்னைக்கு நீங்க இந்த ஷர்ட் போட்டிருக்கீங்க, நாளைக்கு வேற ஷர்ட் போடுவீங்க, அடுத்த நாள் வேற ஷர்ட் போடுவீங்க இல்லையா, அது மாதிரி இது மாதிரி விஷயங்கள் வந்து முழிச்சிருக்க மாதிரி இருக்கு, தூங்குற மாதிரி இருக்கு, ட்ரீம் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ இந்த ட்ரீம் எல்லாம் நம்மளுடைய பழைய கர்ம வினைகள்லாம் கழியறதுக்கு அப்படிதான் வரும் வரும். சமயத்துல சிலருக்கு படிப்பின மாதிரி வரும், அதை தவிர வேற ஒன்றும் இல்லை. அதனால கனவு நோக்கி ரொம்ப போகாதீங்க. ஏதோ சட்டை மாத்துற மாதிரி மாத்தி போயிச்சு, வருதா நல்லது வரலையா நல்லதுன்ட்டு நீங்க நம்ம காரியங்கள் பார்க்கணும். இந்த உயிர் தான் முக்கியம், உயிர் தான் முக்கியம். அதனால தான் அந்த வேதத்துல வந்து இந்த மூணு சொன்னோம் பார்த்தீங்களா, நல்ல முழிச்சிருக்க நிலை, கனவு காண்ற நிலை, மூணாவது கனவு இல்லாம தூங்குற நிலை, இல்லாம உயிர் மட்டும் தனியா இருக்கிற நிலை இருக்கு, அது நாலாவது நிலை, அதுக்கு பேரு துரியம் அப்படிம்பாங்க. அப்ப இந்த நல்ல தூக்கத்துல மூணு மட்டும் இருக்கு பாத்தீங்களா, அதாவது உயிர் இருக்கு, பிராணன் இருக்கு, சித்தத்துல பதிவு இருக்கு. ஒரு துரியம் லெவல்ல சித்தம் கூட இருக்காது, மனசுல ஒரு பதிவும் இருக்காது, பட் உயிர் பிராணன் உடம்பு மட்டும் அது பாட்டு ஓடிட்டு இருக்கும், அது மட்டும் இருக்கும். அவங்களுக்கு என்ன நடக்குன்னே தெரியாது. உதாரணமா அனஸ்தீசியா போட்டாச்சுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு சித்தத்துல ஒரு பதிவும் இருக்காது. ரமேஷ்லாம் கை காலெல்லாம் வெட்டுவாரு, அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அது காரணம் என்னன்னா, அது துரிய நிலை, மயக்கம். இவங்க வந்து கெமிக்கலா மயக்க மருந்து கொடுத்து கொடுக்குறாங்க, பட் வந்து அது கூட இல்லாம இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. வெறும் உயிரும் பிராணன் மட்டும் ஓடும், மூச்சு மட்டும் ஓடின்னு இருக்கும், பட் வந்து இது சித்தத்துல பதிவே கிடையாது. கையை வெட்டலாம் காலை வெட்டலாம், ஒண்ணுமே ஆகாது. உதாரணமா பெரியவருக்கு கண்ணுல ஆப்ரேஷன் பண்ணணும்னாங்க. சரி நீங்க பண்ணுங்க, ஏன்னா அது வந்து பார்வையை மறைக்குதா, அதனால சரி பரவாயில்ல நீங்க பண்ணுங்க அப்படின்னாங்க. அதுக்கு அனஸ்தீசியா கொடுக்கணுமே அப்படின்னாங்க. அனஸ்தீசியா வேண்டாம், நான் சொல்றேன் நீங்க பண்ணுங்க, எனக்கு ஒண்ணுமே ஆகாது நீங்க பண்ணுங்கன்ட்டு. அவர் வந்து அது மாதிரி படுத்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஏதோ ஒரு சிக்னல் கொடுத்துருக்காரு, அவங்க பாட்டு ஆப்ரேஷன் வித்தவுட் எனி அனஸ்தீசியா பண்ணிட்டாங்க. அது மாதிரிலாம் பண்ண முடியும். அவங்க வந்து என்னன்னா சித்தத்தோட ஆக்டிவிட்டி எல்லாம் இல்லாம பண்ண முடியும். அவங்களால உயிர் மட்டும் இருக்கும், பிராணன் மட்டும் ஓடின்னு இருக்கும்.
இன்னொரு லெவல் இருக்கு, அது பேர் துரியாதீதம்னு அஞ்சு. நமக்கு நமக்கு இது வந்து அவருக்கு அவருக்கு மட்டும் இல்ல, எல்லாத்துக்கும் இருக்கு, பட் அவங்க வெளிப்படுத்த முடியுது அவங்களால. அஞ்சாவது என்னன்னா, உயிர் மட்டுமே இருக்கும், பிராணன் கூட இருக்காது. அதனாலதான் அந்த காலத்துல எல்லாம் யோகி எல்லாம் பெரிய பெரிய சித்தர்கள் எல்லாம் செத்துட்டாங்கனாக்க செத்த மாதிரி நமக்கு தெரியும், பட் அவங்க வந்து சமயத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் இறந்ததோட சிம்டம் தெரிஞ்சாதான் பார்ப்பாங்க. பிராணனை மட்டும் வச்சு அவங்க செத்துட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அது இல்லாமயே பிராண ஓட்டம் இல்லாமயே உயிர் மட்டும் உயிராவே இருக்கும். இப்ப ரீசெண்டா கொஞ்ச நாள் முன்னாடியே கூட நான் ஒரு வாட்ஸ்அப்ல பார்த்தேன், யாரோ ஒரு குழந்தை தண்ணியில விழுந்துருச்சு, யாரோ பாத்தீங்களா, தண்ணியில விழுந்துருச்சு, ரொம்ப நேரம் கழிச்சு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் அதை எடுத்துட்டு அவங்க அம்மா அதை தூக்கிட்டு ஓடு ஓடுன்னு ஓடுவாங்க, ஓடி ஆல்மோஸ்ட் அந்த வாட்ஸ்அப் ஒரு மூணு நிமிஷம் ஓடும், இந்த மூணு நிமிஷம் குழந்தைக்கு மூச்சே கிடையாது. அப்புறம் படுக்க வச்சு என்னென்னவோ பண்ணுவாங்க, அது பண்றது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகும், அதுக்கப்புறம் தடான குழந்தை வெளியே வந்துடும், உசுரோட வெளியே வந்துடும், உயிர் மட்டும் இருக்கும். அது அஞ்சாவது நிலை, அஞ்சாவது நிலை ரொம்ப ரொம்ப இது பெரிய நிலை அது. அது வந்து உயிரோடைய சாதாரண நிலையிலையும் போக முடியும்னு சொல்லி சொல்றாங்க. நமக்கு அவ்வளவு கேப்பபிலிட்டி இருக்கு, அது எல்லாத்தையும் கொண்டு வரதுக்கு தான் இந்த யோகான்ற ஒரு சிஸ்டத்தை வச்சு அதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல கனவுன்றது ரொம்ப சிம்பிள், நம்ம செய்யற மானசீகமா செய்யற காரியங்களுக்கு ரிசல்ட் இப்படிதான் வரும், கனவு ரூபமா தான் வரும். அதுல நமக்கு அனுபவங்கள் வரும், நல்ல அனுபவம் வரும். எழுதி சொல்லிட்டு ஐ ஹேட் அ வெரி பியூட்டிஃபுல் ட்ரீம், அன்னைக்கு பூரா நல்லா இருக்கும். அதே நேரத்துல சில சமயம் ரொம்ப ஹாரரா இருக்கும், ரொம்ப தெரிஞ்சவங்க இறந்து போற மாதிரி இருக்கும். அந்த ஷாக்ல இருந்து நம்ம வெளியே வரக்கே ஒரு மூணு மணி நேரம் ஆகும். அது ட்ரீம்னு நல்லா தெரிஞ்சா கூட வெளியே வரக்கு மூணு மணி நேரம் நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம். அந்த கஷ்டம் எது வருது, அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை நம்ம நினைச்சிருக்கோம் வேற யாருக்கோ. அது வந்து இப்ப வந்து அந்த கனவு ரூபமா வந்து கரைஞ்சு போகுது, கனவு ரூபமா வந்து அந்த ஃபைல் க்ளோஸ் ஆகுது, அதுதான் கனவுகள். ஆனா இந்த கனவுகள் மூலம் சமயத்துல பெரிய பெரிய கிரேட் மெசேஜ் நமக்கு வரும், அதுக்கு நம்ம ப்ரிப்பேர்டா இருந்தால் வரும் வரும். அதனால கனவு பத்தி அனுபவம் பண்ணக்கூடாது. யோக சூத்திரத்துல ஒரு விஷயம் இருக்கு, ஸ்வப்ன நித்ரா ஆலம்பனம் வா, ஸ்வப்னம் இருக்கு நித்ரா இருக்கு ரைட்டு, ஆனா அதுக்கு யார் காரணம் அதை பாரு, அதுதான் முக்கியம். அதுக்கு யார் காரணம், இந்த உயிர். ஸோ இந்த உயிர் அதைத்தான் நம்ம சரிப்படுத்தணும், உயிரை தான் நம்ம திடப்படுத்தணும். உயிர் மூலம் நல்ல காரியங்கள் பண்ணா நல்ல விஷயங்கள் வரும், அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். அதனால இது கனவுகள் எது வந்தாலும் நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, இது வந்து என்னைக்கோ நம்ம நினைச்சிருக்கோம், அது இப்ப இப்படி வெளியே வருது நினைச்சிட்டு விட்டுட்டு நம்ம நம்ம வேலையை நம்ம வேலையை பார்க்கணும். அதை விட்டுட்டு கனவு வந்துருச்சுட்டு இவர்கிட்ட போய் அவர்கிட்ட போய் இவர்கிட்ட போய் தேவையே இல்லை. நம்ம அந்த உயிருக்கு போயிட்டா உயிரோட காரியம், நான் எதுக்கு இந்த காலத்துல பிறந்திருக்கேன், எனக்குன்னு என்ன வேலை இருக்கு, அதை பண்ண ஆரம்பிச்சிட்டா இதை பத்தியே கவலையே பட வேண்டாம். ஒரு செகண்ட் கூட கனவு பத்தி நினைக்காதீங்க, அப்படியே வந்தாலும் நினைக்கே நினைக்காதீங்க. ஏதோ ஃபைல் க்ளோஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு நீங்க உங்க வேலையை பார்க்கணுமே ஒழிய கனவை நினைச்சிட்டு பார்க்கவே பார்க்காதீங்க ப்ளீஸ். அதான் சொல்றாரு, ஸ்வப்ன நித்ரா ஞானா ஆலம்பனம் வா அப்படிம்பார். அதாவது அதுக்கு அடித்தட்டா இருக்கிற உயிரை மட்டும் யோசிக்கணும், நாம நம்மளுடைய உயிர் நான் யாருன்னு நினைச்சு நம்ம காரியத்தை தான் பார்க்கணுமே ஒழிய கனவுகளை பத்தியே நினைக்க வேண்டான்ட்டு நம்ம ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. கனவு வந்தா நல்லது, நம்ம ஃபைல் க்ளோஸ் ஆகுதுன்னு நினைச்சிட்டு விட்டுலாம். சரி, இதுதான் சொல்லான்னு நினைச்சேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா ப்ளீஸ் கேளுங்க, ஏன்னா இது வந்து நம்ம வாழ்க்கையோட நம்ம நம்ம சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த கனவுகள்லாம். சொல்லுங்க. தேங்க்யூ, தேங்க்யூ டாக்டர் என்சி, ரொம்ப அருமையா சொன்னீங்க. நம்ம வேதிக் சாஸ்திரால கனவுகள்லாம் எப்படி இருக்குன்றத ரொம்ப தெளிவா இருந்தது. நிறைய நம்மளுடைய எண்ணங்களுடைய பிரதிபலிப்பு அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியம். தேங்க்யூ வெரி மச். ஐ திங்க் I recognize the presence of Dr. J.V. Krishnamurthy, எங்களுடைய சீனியர் ரொட்டேரியன். J.V.K. சார், நீங்க ஏதாவது கேட்க விரும்புறீங்களா? ரொம்ப நல்லா இருந்தது சார், ரொம்ப பியூட்டிஃபுல்லா நல்லபடியா சொல்லியிருக்காங்க. நாங்க ஆன்மீகம்ல நாங்க 20 இயர்ஸ் இருக்கோம், ஆனா கூட நீங்க ரொம்ப கிளாரிட்டியோட பாயிண்ட் வெர்ஷன்ல எல்லாருக்கும் புரிய மாதிரி சொல்லிருந்து உங்க பிரசன்டேஷன் இஸ் ஹேட்ஸ் ஆஃப், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. Thank you madam. Thank you very much. Thank you. சந்திரு, எனக்கு கொஞ்சம் சில கேள்விகள் இருக்கு. சொல்லுங்க சார். ரொம்ப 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 நல்ல ரொம்ப ரொம்ப அழகா ரொம்ப அழகா வந்து சொன்னீங்க, ரொம்ப சிம்பிளா அந்த கிளாரிட்டி இருக்குல்ல கண்டபடி இருக்கு. அதாவது I have some confusions in my clarity.
கொஞ்சம் நான் வந்து வெளிப்படுத்துறேன். இட் இஸ் நாட் இது அப்சல்யூட்லி. ஒண்ணு, எனக்கு ஒரு அஞ்சாறு கேள்வி இருக்கு. உபநிஷத்துல இஃப் ஐ எம் ராங், ஐ திங்க் தேர் இஸ் ஒன் உபநிஷம் விச் இஸ் டீலிங் வித் ட்ரீம்ஸ். ரைட், இஃப் ஐ எம் ரைட். என்ன சொல்றாங்க, ஒரு ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா அதாவது பர்செப்ஷன் வந்து அவர் சொல்றாங்க. நீங்க வந்து ஒரு அழகா சொன்னீங்க, இந்த மாதிரி கனவுகள்ல வந்து அந்த ஈவென்ட்ஸ நீங்க கேக்குறீங்க, ஆனா சத்தத்தை நீங்க கேட்கல அப்படின்னு. எனக்கு ரெண்டு கேள்விகள் இருக்கு. ரெண்டு, அதாவது ஒண்ணு வந்து ரிலாக்ஸ் பண்றதுக்கு வி ஆல்சோ சஜஸ்ட் யோகா, பட் அன்பார்ச்சுனேட்லி தேர் ஆர் டூ கைண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் ஹூ ஆர் நாட் ஏபிள் டு பி இன் ரியல் பெனிஃபிட் வர்றது இல்லை. எனக்கு ஒரு ஒரு அப்சஷன் ஒண்ணு இருக்கு. அப்சஷன்றது நான் பேசுறது எனக்கே கேட்கும். அழகா சொல்லுவார் சுஜாதா, கஞ்சா அடிச்சுட்டு அவருடைய அனுபவத்தை டிஸ்கிரைப் பண்ணும் போது ஒரு நாவல்ல அவன் பேசியது அவனுக்கே கேட்டதுன்னு. தட் இஸ் நாட் ஹாலுசினேஷன், தாட் ஸ்போக்கன் அலவுட் எக்கோ டிபென்சி கிளடன் கென் லெட் வார்டன் அப்படின்னு ஜெர்மன்ல சொல்லுவாங்க. இந்த இதுவும் செகண்ட் பர்சன் வித் ஃபிளாரிட் ஸ்கிசோஃப்ரினியா வித் ஹாலுசினேஷன் ஆடிட்டரி ஹாலுசினேஷன். இவன் போயிட்டு அந்த இதுல வந்து this is unrelated, அதாவது ஒரு சின்ன இதுல மெடிடேஷன் போகும்பொழுது அவனுக்கு வந்து ஃபிளேர் அப் ஆகுது. He is not able to focus. This is one. இது என்னுடைய இது வந்து கொஞ்சம் இது ஆன்சர். ரெண்டாவது நீங்க சொன்னீங்கல்ல, பெரியவர் வந்து பெரியவாள் வந்து ஆப்ரேஷன் பண்ணது வந்து அனசீஷியா வானு. I think it's right in the sense, but I'm a basically I'm a hypnotherapist. James S. Daly-nu ஒரு ஸ்காட்டிஷ் சர்ஜன் இன் கல்கட்டா early 1952s without anesthesia. He performed scrotal surgeries, hypnosis. Nane, I used to do hypnosis, or mass hypnosis. I have photos now. I will share it with you. Probably, I will retrieve it. What is it? After, one extreme conditioning. At one point of time, I can look at the person, focus on suggestible individual, say you relax, the person will immediately go for an altered state of consciousness. Tappun uluvap or needle kuttum bodu pain sensation, there will not be withdrawal. So that is hypnosis. Enudey kelvi enna na hypnosis la adhaadu vande upanishad la is there any mention about this? Is out of my scientific or inquisitiveness, is there any mentioning about hypnosis? Hypnosis is the voluntary induction. Okay. Of an altered state of consciousness with the focused concentration or on suggestion. இதுல சின்ன ஆஃப் லேட்ல வந்து தெரியாம அதை கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சேன், ரொம்ப கஷ்டமா இருக்குது. அது மட்டும் எனக்கு ரெண்டு சொல்லுங்க. அந்த மோர் தேர்ட் ஒன் அந்த இது. ஓகே சார், ஓகே சார். I am not confronting, I just want to. No, no. Right. Regarding your first question, doctor, that is, you are able to hear you, illaya it is not hallucination but you are able to hear you appdi neenga sonninga illaya illa adhu enna na solradhu enna na na pesra ennangale thirumba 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 korala kekkum adhaadu obsession la or variety nee poi poi adha ennude thought spoken aloud ennudeya ennangal oho enake odu korala kekkum it is not idu adhaadu right right sorry kind of sorry for synesthesia synesthesia maadhiri adhaadu seeing music hearing exactly. color maari exactly ennudeya ennangal korala kekkum exactly sir good ipo enakku purinju pochu ena na sonna nela innoru nela adu vera neenga sonnadu vera sila ennangale thirumba thirumba vandu ungalku korala kekkudu illaya இதை செய்ய அதை செய்ய இதை செய்ய வேண்டாம் அதை செய்ய வேண்டாம் அப்படின்றது. குட் சார், நான் இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன். யூ பிளீஸ் சுவிச் ஆன் யுவர் மைக் சார், டாக்டர் சுவிச் ஆன் யுவர் ஆடியோ ஸோ தட் ஐ கேன் இன்டராக்ட் வித் யூ. ரைட், இப்போ வந்து எண்ணங்கள் வந்து இஸ் இட் ப்ரெசன்ட் டென்ஸ் ஆர் பாஸ்ட் டென்ஸ்? ஒரு செகண்ட் நடந்துருச்சுன்னா இட் பிகம்ஸ் பாஸ்ட். All our mental activities are past tense only. But mind, இப்போதைக்கு ஆக்ட் பண்ணது பார்த்தீங்களா அதான் ப்ரெசன்ட், அது ஒரு செகண்ட்ல பாஸ்ட் ஆயிடுது.
சோ மைண்டோட வேலை என்னன்னா லைக் எ ரிவர் ஃப்ளோ இட் ஷுட் கோ ஆன் அண்ட் ஆன் அண்ட் ஆன் வென் இட் கோஸ் பேக் தட் மீன்ஸ் இட் இஸ் ஐ எம் வெரி சாரி டு சே இட் இஸ் எ டிசீஸ்டு மைண்ட் தட் இஸ் வை ஈவன் மெடிக்கல் பீப்புள் கிளாசிஃபை அப்செஷன் அஸ் எ டிசீஸ் இஸ்ன்ட் இட் Same thought is coming again. Obsession is not a disease. If the person has obsession, military people, they have obsession. Religious people who conduct rituals, obsession. Anything that is conditioned, anything that is practiced, anything that is really not done again and again, it's an obsession. Obsession is also a good trait. Nothing is good and nothing is bad. Another one, I think when you say mind is in the present level, no. Mind is by everywhere, past, present, future. Everything is encompassing. Okay. It's only the word difference, sir. What we call this as samskara. Say, for example, first day, நம்ம சைக்கிள் ஓட்டுறப்ப எவ்வளவு கஷ்டப்படுறோம் ஃபர்ஸ்ட் டே கார் ஓட்டும் போது எவ்வளவு கஷ்டப்பட்டுருக்கோம் பட் இப்போதைக்கு பாருங்க நீ பார்த்து கார் ஓட்டலாம் யாரையாவது நல்லா திட்டிக்கிட்டே போகலாம் யாராவது ப்ரைஸ் பண்ணிக்கிட்டே போகலாம் பேசிக்கிட்டே போகலாம் யுவர் மைண்ட் நீட் நாட் பி இன் டிரைவிங் பட் யூ ஆர் ஏபிள் டு டூ தட் இஸ் கால்ட் அ சம்ஸ்காரா இட் ஹேப்பன்ஸ் பிகாஸ் ஆஃப் யுவர் ஹேபிட் பட் இஃப் த சேம் தாட் கம்ஸ் அகெயின் அண்ட் அகெயின் லீவ் அலோன் தி சம்ஸ்காரா சம்ஸ்காரா இல்லாமல் நம்மளால ஆள முடியாது இப்போ நம்ம உட்காந்துருக்கேன்னா உட்காரது கூட நான் கற்றுக்கிட்டேன் குழந்தையில இருக்கும்போது எனக்கு உட்கார தெரியாது நடக்க தெரியாது இப்போ நான் நல்லா நடக்கிறேன் இல்லையா அது வந்து சம்ஸ்காரா தட் இஸ் சேம் திங் ஹேப்பன்ஸ் அகெயின் அண்ட் அகெயின் அண்ட் அகெயின் தட் இஸ் கால்ட் சம்ஸ்காரா வித்தவுட் சம்ஸ்காரா லைஃப் இஸ் நாட் பாசிபிள் பட் மைண்ட் என்னன்னாக்க அந்த சம்ஸ்காரத்தை இப்போ எப்போ இந்த செகண்ட்ல எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது தான் இப்போ நீங்கள் புஃபேக்கு போறீங்க யூ சி 50 வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட் யூ செலக்ட் ஒன் திங் அட் தட் பர்டிகுலர் மோமெண்ட் அது வந்து அந்த மோமெண்ட்ல வேலை செய்கிற சம்ஸ்காரா எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு நான் இதை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு யூ செலக்ட் ஒன் திங் தட் இஸ் த மைண்ட் இஸ் ஆக்டிங் அட் தட் மோமெண்ட் பட் யூ ஹேவ் ப்ரீவியஸ் சம்ஸ்காரா யூ ஹவ் டேக்கன் தட் லட்டு சோ மெனி டைம்ஸ் பட் ஆல் த இம்ப்ரெஷன்ஸ் ஆர் தேர் யூசிங் ஆல் த சம்ஸ்காரா யூ ஆர் யூசிங் ஒன் நவ் யூ டேக் ஒன் டெசிஷன் அட் தட் டைம் அட் தட் டெசிஷன் இஸ் ப்ரெசன்ட் டென்ஸ் வேர் இஸ் தி திங்க் அப்சஷன் மாதிரி அது உள்ளுக்குள்ளேயே ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுங்களா யூ ஆர் நாட் ஏபிள் டு கம் அவுட் ஆஃப் இட் தென் த மைண்ட் இஸ் நாட் ஃப்ளோயிங் அர்த்தம் The mind வந்து இப்போ உதாரணமா நான் இப்போ பேசுறதெல்லாம் என் மைண்ட்ல இருக்கு இட் இஸ் நாட் அப்சஷன் இட் இஸ் ஆல் ரெக்கார்டட் இன் மை சித்தம் அஸ் இம்ப்ரெஷன்ஸ் ஐ நோ ஆல் தோஸ் திங்ஸ் ப்ரீவியஸ்லி அது வந்து இப்போதைக்கு நான் எப்படி யூஸ் பண்றேன்றது முக்கியம் நவ் ஐ ஆம் யூசிங் ஃப்ரம் த சேம் சம்ஸ்காரா இன் த ப்ரெசன்ட் வென் இட் இஸ் இன் த பாஸ்ட் எஸ் இட் இஸ் இன் த பாஸ்ட் தட்ஸ் வை ஐ டோல்ட் யூ ஆல் த தாட்ஸ் ஆர் பாஸ்ட் பட் ஹவு யூ கண்டக்ட் யுவர் செல்ஃப் இன் திஸ் மோமெண்ட் இஸ் ப்ரெசன்ட் ஸோ ஒன்னு Second, regarding hypnosis, sir, I'm very sorry if I say something wrong or if I say something. Hypnosis can happen only with weaker-minded people. And please, I complete and then you can say. And then a person who goes into hypnosis again and again, that means a stronger mind is influencing a weaker mind and the weaker mind is going down and down and down mentally. I'm very sorry. Please, you can correct. You are 50% I'm discordant and 50% concordant with your views. Agreed. Okay, suggestible people, the magicians, sorcerers, I think the soothsayers, they practice that. But as an individual, when you pray God, when you read a book with full concentration, when you have sex with a lot of interest, when you talk with another person with, say, vibrating in the same frequency, what is transferred is hypnosis. But maybe yeah. No, I cannot hypnotize you, but I can hypnotize Ramesh Babu because he has some beliefs. When they come with this belief, probably little and I would like, Chandru, please go ahead. I'll stop with that. Okay, sir. No, I come to your point, sir. Sir, only thing, sir. The kattindrathu onnu dhaan. Adha vachittu Ramesh can do surgery and some other people can kill other people. Adhe mari nama mind indrathu onnu dhaan. அதை வந்து வீக்கர் பீப்புளுக்கு வந்து வி கேன் மேக் இட் லைக் எ ஹிப்னோசிஸ் ஸ்ட்ராங்கர் பீப்புள் வி யூஸ் த சேம் இன்ஸ்ட்ருமெண்ட் டு கோ இன் த அப்பர் சைட் தட் இஸ் வை வி டீச் சோ மெனி ப்ரேயர்ஸ் லா தோஸ் திங்ஸ் லைக் சே ஃபார் எக்ஸாம்பிள் பீப்புள் ஹூ ஆர் ரியலி வெரி பயஸ் பீப்புள் காட் ஃபியரிங் பீப்புள் ரியலி ஜென்யூன்லி தே கேனாட் டூ எனி ஹார்ம் டு த சொசைட்டி இஸ்ன்ட் இட் They cannot do any harm to the society. So we need to make the mind that instrument, only one instrument we have, and that has to be strengthened. This type of going to temple, praying God,
all those things will strengthen the person, strengthen the same instrument. கத்தி ஒரே கத்தி வச்சு இது கெட்டதும் பண்ணலாம், ஹிப்னோசிஸ் மாதிரி அவனை வீக் ஆக்கவும் பண்ணலாம், இல்லாட்டி அவனை ஸ்ட்ராங்காகவும் பண்ணலாம். நீங்க வந்து இதுக்கும் பேர் ஹிப்னோசிஸ் சொல்றீங்க, நான் என்ன சொல்றேன்னா இட்ஸ் ஆப்போசிட். ரெண்டு ஆப்போசிட் திங் வந்து எப்பயுமே ஒரே மாதிரி தெரியும், நல்ல பிரைட் லைட்ல யூ கேன் நாட் ரீட் எனி திங், அண்ட் இந்த டோட்டல் டார்க்னஸ் யூ கேன் நாட் ரீட் எனி திங். ஸோ வென் யூ கோ இன் த ஆப்போசிட் டைரக்ஷன் அண்ட் வென் யூ கோ இன் த அதர் டைரக்ஷன், போத் மே லுக் அலைக் பட் எஃபெக்ட் வைஸ் போத் ஆர் எக்ஸாக்ட்லி ஆப்போசிட்ஸ். ஒன்லி திங் இஸ் ஒரே மாதிரி கான்செப்ட். Exactly. Maybe, you know, maybe the other end, but I think it's in this kind of a spectrum. You give the name, that's all. You can give the name, but these people cannot do any harm, whereas these people, no. They can do only harm. That is why hypnosis is not at all advised in Vedas, because it is doing harm. I'm very sorry, you practitioners of hypnosis, I'm very sorry to say, hypnosis doesn't have any value in normal life and going upward journey, absolutely no. It is exactly opposite. Please, in spectrum you can bring one thing, but one is irritla onnume padikka mudiyadhu, full lightle onnum panna mudiyadhu. When you go to that level, you cannot do any harm. That is why you cannot find any reference in Purana. There are some stories of hypnosis, but not in Vedas and Upanishads, not much. I have never heard about hypnosis there, because it is not, they don't talk about any unwanted things, only the best things, what you can do. You can become the strongest person in the world, or you can become the weakest one. It never, Vedas teach you to become strong. All the Upanishads, Vivekananda says, strength. It's the only one word in all the Upanishad. Go for strength. Don't go for weakness. Weakness is death. Strength is life. All Vedas teach you to live. Please. I'm very sorry. No. I don't want to make it as an argument session. Go ahead, yes, please. Thank you, sir. Thank you, sir. Please. This is what I learned from our Vedas and the Upanishads. Sorry. But I'm very happy that you are also agreeing that it makes the person weaker. And it cannot be applied to all the people. Stronger people, it cannot work, because they are very strong. Our idea is to make the person strong. Sorry, sir. Thank you, sir. I have not arrived at any conclusion, and I don't want to get designated at any ism also. I think that's the reason I'm not arguing. Definitely, sir. You should not get entangled. You can be open to everything, but don't entangled with you this one. No. That is the speciality of Vedas, sir. Because you are already into Vedas, I want to say, Vedas are the only one text in the whole world which says, go away from me. All the Vedas are coming from the words in the form of spit, like etchal mari, etchal pattad. Go away from me, go more than me, go beyond me. வேதாவை படி, ஆனா அதுக்கு மேல போ அப்படின்னு சொல்றது வேதா மட்டும்தான். அதனால வி ஷுட் நெவர் கெட் இன் டு எனி திங். ஐ ஆம் த ஃபாலோவர் ஆஃப் திஸ் பர்சன், ஐ ஆம் த ஃபாலோவர் ஆஃப் திஸ் பர்சன், திஸ் இஸ் எ வீக்னஸ் ஆஃப் த மைண்ட். வி நீட் டு பி வெரி வெரி ஸ்ட்ராங். எஸ் சார், தேங்க்யூ சார். யா, எனி அதர் க்வெஸ்சன்ஸ் ரிகார்டிங் கனவு, நம்ம கதை, நம்மளுடைய சாஸ்திரத்தில் சொன்னது? சார், க்வெஸ்சன் இல்ல, பட் ஐ ஹேவ் ஒன்லி ஒன் பாயிண்ட். நீங்க சொன்னது எனக்கு புரிஞ்சது, பட் என்னன்னா, இப்ப நீங்க என்ன சொன்னீங்கன்னா, அட் தி எண்ட் ஆஃப் எவ்ரிதிங் பியூட்டிஃபுல்லி அவர் தோல் சார், ரியலி இந்த ஒன் ஹவர் வெண்ட் அவுட் வெரி பியூட்டிஃபுல்லி ஃபார் மீ, ரொம்ப எக்ஸலண்டா இருந்தது. என்னன்னா, அது சம்மரைசிங் சொல்லும் போது நீங்க சொன்னீங்க, தி ட்ரீம்ஸ் யூ நீட் நாட் பாதர் மச் அபவுட் இட் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ தட்ஸ் வாட் மை அதான் மை கிளாரிட்டி இஸ் தட், ஸோ வி கேன் ஜஸ்ட் எழுதிட்ட ஜஸ்ட் ஃபர்கெட் அபவுட் இட் சார். ஒரிங் அபவுட் தி ட்ரீம்ஸ்,
கோ இன்டு த ஆலம்பனம் என்ன பேசிஸ் எதனால வந்தது அதை பார்க்க ஆரம்பிச்சாச்சுன்னா இத பத்தியே கவலைப்பட வேண்டாம். ட்ரீம்ஸ் பத்தி கவலைப்படுறேன். ஏன்னா ரொம்ப பேர் பாவம் ட்ரீமால ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டு சோ மெனி டிசீசஸ் ஹேவ் ஹேப்பன் பிகாஸ் ஆஃப் தி ட்ரீம்ஸ். தேவையில்லை. ஓ ட்ரீம் பண்றேன்னா நான் உயிரோட இருக்கேன், என் உசுறு இருக்கு, நான் உயிரை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சாக்க ட்ரீமை பத்தி யோசிக்க வேண்டாம். அது நம்ம செஞ்ச ஏதோ செஞ்ச கெட்ட எப்பயோ பண்ண நல்ல காரியமோ கெட்ட காரியமோ இப்ப இந்த ட்ரீம் ஃபுல்லா வந்திருக்கு. நல்ல வேலை அந்த ஃபைல் க்ளோஸ் ஆயிடுச்சு. We can go continue our life journey. Don't waste time on analyzing dreams and other thing. They are all not. Instead, you strengthen your mind. I should say, நீங்க யோகா சொல்லி தர மாதிரி எங்க கிளீனா பாயிண்ட் பை பாயிண்ட் சொல்லி கொடுத்துருக்கீங்க. Thank you, sir. Dr. NC. Yes. இப்ப வந்து இவர் நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க ரமண மகரிஷி பத்தி. ஆமா. அவருடைய அவங்களுடைய டிவோட்டிஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க, ரமண மகரிஷி வந்து என்னுடைய கனவுல வந்தாரு, அவர் வந்து என்னை வந்து திருவண்ணாமலைக்கு வர சொல்லினாரு, அதனாலதான் நான் வந்தேன் அப்படின்னு அவங்களுடைய டிவோட்டிஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க. அவங்க வந்து அந்த இடத்த பத்தி கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க, ரமண மகரிஷி பத்தியே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. பட் அவங்களுக்கு வந்து ஒரு கனவு வந்திருக்கும், நீங்க வந்து ரமண மகரிஷி திருவண்ணாமலையில் இருக்காரு, நீங்க அங்க போங்க, அது மாதிரி அவங்களுக்கு ஒரு கனவு வருது நிறைய டிவோட்டிஸ்க்கு. அந்த டிவோட்டிஸ் எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, திருவண்ணாமலைக்கு வந்து அங்க வந்து செட்டில் ஆயிருக்காங்க. அந்த அளவுக்கு தே பிகம் ஃபாலோயர்ஸ் ஆஃப் தட் செயிண்ட். அது மாதிரி வந்து அந்த உன்னர்த்தருக்கு பின்னாடி போய் அடிமையா இருக்கிறாங்களோ இல்ல அவங்க ஃபாலோ பண்றாங்களோ, அத வந்து நம்ம வந்து வீக் மைண்ட்னு சொல்றதா இல்ல அது வந்து என்னன்னு சொல்றது, அத இது வந்து நடக்கிற காரியமா அவங்க சொல்றாங்க. ஆனா எனக்கு வந்து ரமணரை பத்தி முன்னாடி தெரியவே தெரியாது, கனவுல வந்தாரு, அவர் வந்து திருவண்ணாமலைக்கு வர சொன்னாரு, நான் வந்துட்டேன், அங்க வந்து செட்டில் ஆயிட்டேன், அங்க டெய்லி நான் ஆசிரமத்துக்கு போயிட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கிறேன், இதுதான் என்னுடைய ருட்டீனா மாத்திட்டேன். இது வந்து சொல்லுங்க, இது வந்து டாக்டர் அசோகன் சொன்ன மாதிரி ஒரு ஸ்பெக்ட்ரம் தான். இது வந்து இது மாதிரி கனவுகள் வர்றதுக்கு டெஃபினட்டா பாசிபிலிட்டி இருக்கு. When they are ready, when their mind is inquisitive about something, இது மாதிரி சில கனவுகள் வரும், அதை ஃபாலோ பண்ணி போறது நல்லது. கரெக்ட், அது வரைக்கும் கரெக்ட், ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் என்னன்னா அவங்களுடைய லைஃப் ஆக்டிவிட்டீஸ்ல வி நோ வெதர் தே பிளைண்ட்லி ஃபாலோ, எதெடுத்தாலும் ரமணர் ரமணர்னு அவர் பேரை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்காங்களா, இல்லாட்டி ரமணர் மாதிரியே அவங்களும் ஆறாங்களா அப்படின்றத பார்க்கணும். இஃப் தே ஃபாலோ அண்ட் தே பிகம் லைக் ரமணா, தே ஆர் நாட் ஃபாலோவர்ஸ். தே பிகாஸ் ஆஃப் தேர் இன்க்யூசிட் மைண்ட் அங்கே போயிட்டு அந்த ஸ்டேஜுக்கு போகணும். இப்போ உதாரணமா உங்க சன் வந்து உங்களோட நல்ல சர்ஜன் ஆகி ரொம்ப நல்லா வந்தாக்க உங்களுக்கு பெருமையா இருக்குமா இல்ல பொறாமையா இருக்குமா? உங்க பையன் அதே மாதிரி இந்த மாதிரி ரமணர் அது மாதிரி அவங்க எல்லாம் அவங்க லெவலுக்கு மேல ஒருத்தர் போனாக்க தே வில் பி வெரி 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 ஹாப்பி. ஆனா மைண்ட் வீக்கான பீப்புள் என்னன்னாக்க அவரு ஒரு ஷீல்டு மாதிரி யூஸ் பண்ணிட்டு ரமணர் ரமணர் அப்படின்னு உட்காந்துட்டு இருப்பாங்க. இன்ஃபேக்ட் ரமணருக்கே அவங்கள மாதிரி ஆளுங்களை பிடிக்காது. வேதம் என்ன சொல்லுது, என்ன படி, என்ன தாண்டி போ அப்படிங்குது. நல்ல டீச்சர் குரு எல்லாம் அதான் சொல்லுவாங்க, நான் சொல்றது கேளு, ஏன்னா இப்போ உனக்கு தெரியல, ஆனா தெரிஞ்ச பிறகு என்ன தாண்டி போ அப்படிதான் சொல்லுவாங்க. ஸோ அவங்க அப்படியே ஒரு எனக்கு தெரியும் ரொம்ப பேர் எதெடுத்தாலும் ஒரு யாராவது ஒருத்தர் பேர் சொல்லிட்டு அவரு அதெல்லாம் வீக் மைண்டட் பீப்புள். பட் ஸ்ட்ராங் மைண்டட் பீப்புள் ரியலி இந்த உயிரை பேணுறவங்க அந்த லெவலுக்கு மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இவரே ரமணரே புஷ் பண்ணுவார். ஆமா, அந்த மாதிரி ஆகும். ஸோ ஆனா அந்த மாதிரி கனவு வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. உதாரணமா நான் ஒரு பர்சனலா ஒன்னு சொல்றேன், எனக்கு வந்து ஒரு கான்செப்ட்ல ரொம்ப டீப்பா எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா எல்லாம் இப்படி சொல்றாங்களே அப்படின்ட்டு ஒரு லெவல்ல என்னால தூங்கிட்டு இருக்கப்போ டக்குன்னு ஒரு கனவு வந்துச்சு. ரமணர் தான் வந்தாரு, ஒரே ஒரு காரியம் செஞ்சு காமிச்சாரு, ஒரு வார்த்தை உபதேசம் பண்ணாரு, புரிஞ்சு போச்சு. இப்ப எனக்கு அதை பத்தி ஒரு சின்ன டவுட்டு கூட கிடையாது. அது வந்து ஹிந்துசத்துல ரொம்ப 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 இது பெரிய டவுட். அது வந்து இப்படி போயிடுச்சு, அவரு வந்தாரு, ஒரு வார்த்தை பேசினாரு, ஒரு காரியம் பண்ணாரு, முடிஞ்சு போச்சு. அது மாதிரிலாம் நடக்கும்.
இப்ப அந்த கனவுக்கு அப்புறம் நான் ரமணன் ரமணன் அவர் பின்னாடியே போகல. அதுக்கப்புறம் என்னோட காரியங்கள் தான், என்னோட காரியங்கள் நான் பண்ண காரியம் தான் பண்றேன். ரமணன் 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 சொல்றது இல்ல. உண்மையில ஐ நோ வாட் ஹூ இஸ் ரமணா, அட்லீஸ்ட் அவரை பத்தி கொஞ்சம் தான் தெரியும் எனக்கு. அவர் மூலம் கொஞ்சம் பண்ணிட்டு அதுக்கு மேல நம்ம என்னோட காரியங்கள் பண்ணிட்டு அதான் பண்ணணும். ரொம்ப பேர் பாவம், ஒருத்தர் பேரை சொல்லிக்கிட்டு அவர் பின்னாடியே ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு இவர் சொல்லிட்டாரு, இவர் சொல்லிட்டாரு, இவர் தான் குரு, இவர் தான் குரு குரு குரு. அது தப்பு, அது தப்பு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு காரியம் இருக்கு. இப்ப எனக்கு ஒரு காரியம் இருக்கு, உங்களுக்கு ஒரு காரியம் இருக்கு, உங்களுக்கு ஒரு காரியம் இருக்கு. அதைத்தான் பண்ணுமே ஒழிய ரமணர் ரமணர் எல்லாம் போக கிடையாது. ரமணர் மாதிரி ஒரு மனுஷன் இனிமே இருக்க முடியுமான்றது தெரியாது. அந்த அளவு ரொம்ப பெரிய ஆத்மா அவரு, காஞ்சி பெரியவரு. அது மாதிரி ஏகப்பட்ட பேர் நம்ம கல்ச்சரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்க அது மாதிரி ஆளுங்கள் வந்துகிட்டே இருப்பாங்க, வந்துகிட்டே இருப்பாங்க. அதான் வாழையடி வாழையா வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு 1000 வருஷம் ஆனாலும் இருக்கும் இருக்கும். அவங்க மூலம் அந்த ஒரு பெரிய சொசைட்டியே நல்லா இருக்கும். ஓகே ரமேஷ், தேங்க் யூ டாக்டர் என்சி. யாராவது ஏதாவது கேட்க விரும்புறீங்களா? புகழேந்தி வாசுதேவன் சார், யோகா டீச்சர். I think நான் எங்கேயோ ஸ்டூடண்ட் தான். ஓகே வாசு, நான் ஒரு 20 25 வருஷமா ஒண்ணா இருக்கோம், 25 30 வருஷமா. வெரி நைஸ். எனக்கு ஒண்ணே ஒண்ணு சொல்லணும்னா நம்ம யோக சூத்திரத்துல பரசரீர ஆவேசகா இருக்கு, பந்த காரண சைத்தில்யாத். அதனால அவர்தான் டாக்டர் சொன்னது தெரியுமா, ஹிப்னோடிசம் அந்த மைண்ட். சோ இஃப் யூ கேன் இன்ஃப்ளூயன்ஸ் அதர்ஸ் மைண்ட், if you know the bondage, you can influence others mind in a reference and yoga sutra la irukku. ama para sharira avesha, exactly. adoda para chitta gnanam, you can get the gnanam of the para chittam, others mind patti theriyum. yes, good. para chitta gnanam. but hypnosis is not para chitta gnanam, it is to direct the mind. adhaadu neenga weak ah irundinga ipo 2 avaru 6 பையனை வந்து நம்ம அதட்டி அதை போய் எடுத்து வாடா அப்படின்றோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயம் தான் ஹிப்னோசிஸ். ஐ அம் வெரி சாரி இஃப் ஐ அம் இல்ல இல்ல இப்ப நான் கேக்குறதே ஹிப்னோசிஸ் தான். ஐ அம் இன்வால்வ்ட், ஐ அம் டோட்டலி அப்ளைங் மை கான்சென்ட்ரேஷன். வாட் இஸ் ட்ரான்ஸ்பர்ட் பிட்வீன் யுவர் அட்டரன்சஸ் அண்ட் மை லிசனிங் இஸ் அ கைண்ட் ஆஃப் எ ஹிப்னோசிஸ். இஃப் வித்வுட் கான்சென்ட்ரேஷன், ஹிப்னோசிஸ் இஸ் டாக்கிங் அபவுட் கான்சென்ட்ரேஷன் லைக் எனி அதர் யோகா. ஏன்னா நான் எல்லாமே ஓரளவு இது தப்பா உடனே நீங்க conceptually adikkum bolude I think I beg to differ. What I am listening, when I am listening with, there is a difference between hearing and listening. In listening there is an element of hypnosis. We have done many things with hypnosis. Now ungalku vandu idukaga sollala, with hypnosis vandu I can prove, even I can do a mass hypnosis. Adu kuda vandu unga idhila na vandu in person kuda vandu pandrathukku thayara illa illa Chandru, I really know I have lot of arguments, I have lot of contradictions, but at the same time it's not my intention to win arguments. At the same time I cannot consider somebody to, blaming my conceptual issues in which I'm not talking that hypnosis is a panacea. No way. It is one of the beautiful remedial measures. I'm using it. You ask, I think you go to any hospital, general hospital, one staff nurse at the age of 50 to 55, she would have been subjected by with my hypnosis in my class. Na ellarkume government hospital la eduthirken illa idukaga solala ena you talk about the yoga, absolutely fine. I also joined sir regression therapy ko hypnosis ko enna sir difference? Sir, regression of taking yourself to your childhood level. But it's probably is it through hypnosis? No, see, hypnosis vandu probably induction, regression vandu kida vandu I'm just going to the childhood level of the other person, hypnotizing individual. Just because ipo vandu religion is mostly misused, adhaal ipo nama ipo paakrom adhe mari hypnosis vandu magical issue kaga pandranga, adha criticize pannunga any place. I think doctors, religious guru, எல்லா ஹிப்னாட்டிக் ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாருமே தப்புன்றானுங்க. தப்புன்ற ஒரு காரணத்தால இதுல வந்து அந்த சிஸ்டமே இல்லை. இன்னொன்னு, ஐ வில் நாட் அக்ரி. சயின்டிபிக்கா வந்து ஆர்கியூ பண்ணும் பொழுது ஐ திங்க் ஈவன் கர்மா இஸ் அ கைண்ட் ஆஃப் அன் அக்செப்டன்ஸ், இட்ஸ் அ பாசிவ் வே ஆஃப் ப்ராபப்ளி நோ சப்ஜுகேட்டிங் யுவர் செல்ஃப். தட்ஸ் இட். நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா சந்திரு, நான் வந்து கண்டிப்பா அப்சல்யூட்லி இட் இஸ் நாட் மை வெரி வெரி ஹம்ப்ளி ஐம் சேயிங் நாட் டு வின் ஆர்கியூமெண்ட்ஸ். But at the same time,
beyond a level I think I cannot accept, in which I have confidence I can scientifically, and I have not gone to any kind of a delusional level saying that psychiatry or hypnosis or psychotherapy, whatever it is, unless and until I know about you, we can really know, understand you. But I know only the tip of the iceberg. I am not claiming this as the panacea. I am really, you know, subjecting our scientific conceptual issues for discussion, but I am not claiming it as the one. Eduvume, anything, probably, you know, I am not agnostic. I am not atheist. But at the same time, anything and everything should be proved in a very scientific way. And as I have different views about probably, you know, about dreams and the places, fMRI la vandhu irukku. Adha se venda udunga paravaala. Na vandhu idha vandhu solla. Hypnosis vandhu neenga hypnotizing professional thittunga, not hypnosis. Okay, thank you. Thank you, sir. Very, very kind of. With a lot of regards, I'm saying, please. I'm willing for argument. And I where am I reported in that? Sorry, last question, NC. கனவுகள் வரது நல்லதா வராம இருக்கிறது நல்லதா? வந்தாலும் நல்லது வராட்டியும் நல்லது. ஏன்னா கனவு வந்தாலும் உயிர் இருக்கு, கனவு இல்லாட்டியும் உயிர் இருக்கு. நம்ம உயிரை தான் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். We need not bother about கனவு. கனவு வந்துருச்சுன்னா yes, good, it has come, so the file is closed. கனவு வரலையா, very good, கனவு closed. ஏன்னா highly acclaimed people, they do not get any கனவு. ஏன்னா அவங்க வந்து எல்லாத்தையும் பியூரிஃபை பண்ணிடுவாங்க. வி ஆர் ஏபிள் டு பியூரிஃபை எவ்ரி திங், தென் தெர் இஸ் நோ சோர்ஸ் ஃபார் த கனவு டு கம் அப். அந்த ஒரு உள்ளுக்குள்ள விஷயம் இருந்தா தானே வெளியே வரும். அந்த கர்மத்தோட ரிசல்ட் அங்க இருந்தா தான் கனவா வெளியே வரும். கனவுகள் நல்லது, வராட்டி நல்லது. கனவுகள் வராத நிலைமைக்கு போகணும்னு சொல்றீங்க. போனா நல்லது, போகாட்டியும் கவலைப்படாதீங்க. தெர் இஸ் டெஃபினெட்லி எ பாசிபிலிட்டி. ஏன்னா நம்ம உயிர் இருக்க வரைக்கும் வி கேன் டெஃபினெட்லி அச்சீவ், வி கேன் மேக் upward journey, it is going to happen. So ayyo kana varudhen solla bayapada venda, vandhalum nalladhu varaatiyum nalladhu romba nalladhu. But adha pathi nenachite iruka venda, kanavu pathiye nenachite iruka venda, vandhuchu poiduchu avladha. Road la nadakkrom, chinna da adi pattuchu, adha pathi nenachikite irpoma, paravaala namma usur irukku, namma nalla padiya pannidalam. Ramesh irukkaru, bone fracture aanalum sari panniruvaru, namma paattu poiyidum. இருந்து கேட்டீங்க. கோதண்டன், விஜயராகவன், உங்க எல்லாருக்கும் நன்றி. So we will end the session. Laro, have a wonderful Sunday. We'll meet again. Thank you, NC, for supporting us. Thank you, everybody, for joining me. Thank you. Thank you, everyone. Thank you. Rotary Club of Chennai Gemini. Say thanks to your family also. Dr. Siddharth and Harini. Siddharth and your Harini. Appa, neengalum konjam tea ella saaptinga nenikira nadul nadula. Romba santhosham. Okay. Thank you very much. We'll thank you. Thank you. Thank you. Okay. Bye-bye. We'll meet next month. Next. Yeah. Thank you. Bye. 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 Thank you, sir. Thank you. Thank you all. Thank you very much.